Shivyo Namah Paramashivyo Hari Om Antaraya Virupa Samudaye Shanta Bhavanam Chinti Vaibhavam Tannaram Vapushikunjaram Mukhe Namahe Rupitum Dhilamaha Guru Brahma, Guru Vishnu, Guru Devo Maheshwara, Guru Sakshat Param Brahma, Tasmai Shri Gurave Namah, Ishwaro Guru Ratmeti Murti Bheda Vibhagini, Vyomavat Vyapta Dehaya Dakshina Murtaye Namah, Yasyam Tannaudi Madhyam Nahikara Charanam, Nama Gotram na Sutram No Jatim Niva Padmanam Bhavati Purushuna Napum Samnachastrim Nakaram Niva Karam Nahi Janimaranam Nasti Punyam Napapam Tattvam No Tattvam Ekam Sahaja Samarasam Sadgurum Tam Namami Sadashiva Samarambham Shankaracharya Madhyamam Asmadacharya Paryantam Mande Guru Paramparam Mauna Vyakhya Prakatita Parabrahma Tattvam Yuvanam Varshishthante Vasadrishikanai Ravratam Brahmanishtai Acharyendram Karakalita Chinmudram Anandamurtim Swatma Ramam Mudita Vadanam Dakshinamurti Medem Vedantartha Vibhasakaya Taye Shantaya Sanyasinim Nana Vadina Gendra Sankhapapaye Yogindra Vandhyaya Chai Mohadvanta Divakaraya Bhagavat Pada Abhitam Vibhrate Tasmai Bhashyakrite Namostu Satatam Purnaya Bodhatmanim Apara Satchit Sukhavari Rashehe Yasyur Mimatram Bhuvanam Samastam Guhajitam Tam Ravanam Gabhiram Chintavihinam Hrdi Chintayami Deham Mrinmayavat Jadatmatam Aham Buddhyam Natasyasthyatom Naham Tattada Bhava Sutti Samaye Siddhatma Sadbhavataham Koham Bhava Yutah Kutovaradhyā Dushtvatma Nishthatmanam Soham Spurtitaya Aruna Charashiva Purno Vibhati Swayam Karuna Purna Sudhabde Kabalitagana Vishwarupa Kirana Valya Aruna Chalaparamatman Aruno Bhava Chittakanja Suvikasaya Tvai Aruna Chalasarvam Bhutva Stitva Pralina Metachitram Hridyahamityatmataya nartyasibho te vadanti hridayam nama Ahamitikutayati tyanvishyantah pravishtayatyamaradhyam Avagamyasun rupam shamyatyarunachalatvai nadivabdham Tyatvavishayam vahyam ruddhapranena ruddhamanasantastvam Dhyayan Pashyat Yogi Dithirim Arunachalatvai Mahiyam Te Tvai Arpitamanasa Tvam Pashyin Sarvam Tavakritaya Satatam Bhajate Ananya Pritya Sajayat Arunachalatvai Sukhe Magna Hridaya Kuharamadhye Kevalam Brahmamatram Yaha Mahamiti Sakshat Atmarupena Bhati Hridivishamanasa sunchinvadamajjadava pavana chalana rodhat Atmanishtho bhavatvam Yasmajjadam jagatsarvam yasminneva praliyate Enedam dharyate chaiva tasmai jnanatmane namah Shonaprabhum somakalavatamsam Panispuratpanjasharekshuchapam pranapriyam nomi vinakapane Konatriyastham kuladeinatam naham Namami yamina thare khalan krita kuntalam Bhavanim bhavasanta banirva panasudhanatim
Chudottam Siddha Chandra Charukalikam Chanjat Shika Bhaswaru Leela Daddha Vilola Kama Shalabhashre Yoga Shagre Spuran Antaspoojjadapara Mohati Mirapragbhara Muchadayan Chetas Satman Yoginam Vijayate Jnana Pradipo Haraham Sharada Sharadam Bhojavadana Vadanam Bhujim Sarvada Sarvada Smakam Sannidhi Sannidhim Kriyate Raka Chandra Samana Kanti Vadanam Naka Virajastutam Mukanam Abhikurvati Suratuni Nika Shavak Vaibhavam Shri Kanchi Nagari Vihara Rasika Shoka Bahantri Satam Eka Punya Parampara Pashupate Akarini Rajate Yonta Pravishya Mamavacha Mimam Prasuptam Sanjeevayatakila Shakti Dharasvatam Nam Anyam Shahasta Charana Shravanatvagadim Pranam Namo Bhagavate Purushaya Tubhyam Hari Om. Janmatyasya yatonvayati taratasya Arteshva vijnasvarad Tene brahmahdaya adikavaye muhyanti yatsurayaha Tejo varimadam yathaminimayo Yatratri sargo mrisham Dhamna svena sadani rastakuhakam satyam param dhimahi Kasmai yena vibhasito yamatuno jnana pradipapura Tadrupena chanaradaya munaye krishnaya tadrupina Yogindraya tadatmanacha bhagavadrataya karunyataham Tachuddham vimalam vishokam amartam satyam param dhimahi Dharma prochita gaita votra paramo nirmatsaranam satam vetyam Vastava matra vastu shivadam tapatra yonmulanam Srimad Bhagavate Mahamunikrate kimvaparehi Ishwarasadyo hrityavarudhyate tre Kritibhishu shroshibhistakshanat Nigamakalpatarol garidam phalam shugamukhad amrdadravasayutam Vibhada Bhagavatam Rasam Alayam Uhurapo Rasikaha Bhuibhavukaha Yam Pravrachanta Manubeta Mabeta Krityam Dvaipayano Virahakatara Ajubhava Putreti Tammayataya Taravumbhine Duhutam Sarvabhuta Hadayam Munimanatosmi Yaswanubhava Mahilashtukisaramekam Adhyatpadipam adhititirshadam tamundham Samsarinam karunayaha purana gukhyam Tamyasasunum upayami durumuninam Sachidanandarupaya vishvotpatyadihetave Tapatraya vinashaya shri krishnaya vayam numaha Krishnaya vasudevaya haraye paramatmani Pranatakleshanashaya Govindaya Namo Namaham Krishnaya Vasudevaya Devaki Nandanaya Chai Nandagopakumaraya Govindaya Namo Namaham Namah Pankajanabhaya Namah Pankajamaline Namah Pankajanetraya Namaste Pankajangraye Pitambaram karavirajita shankha chakra komodagi sarasijam karuna samudram Radha sahayamati sundaramandahasam vatalaye shamanisham hridibhavayami Tektva sudustyata surepsita rajya lakshmin Dharmishta adhya vajasa yadaga laranyam Maya amrgam daitake psidaman vadhavat Vande Mahapurushate Charanarandam
Dhyayam sada paribhavadganam abhishtadoham tirthaspadam shivavirinjinutam sharanyam Vrityatiham pranatapala bhavabdibhutam vande mahapurushate charanaravindam Yam yam disham bhajatikim purushakya varishem Samsevito hanubhata drada bhakti bhajam Sita abhirama paramadbhudarupashali ramatmaka parilasan Paribahi vishnum sarvatra govinda nama sankirtanam govinda govinda Jahaki kanta smaranam jay jay rama rama Hara namah parvati patage hara hara mahadeva Srimad Bhagavata Hrudayam Nure Thalayapule Nama Satsangam Nadaka Porthu Bhagavata Hrudayam Abdina Krishna Nura Hrudayam இந்த பாகவதமே கிருஷ்ணஸ்வரூபம் கிருஷ்ணன் தன் ஹிருதயத்தை திறந்து எங்க தன்னை வெளிவாக்குறானோ தன்னை காட்டுறானோ அதுதான் பாகவத ஹிருதயம் பாகவதம் ஸ்ரீமத் பாகவதம் தொடங்கிறத முதல்ல ரெண்டு தியான ஸ்லோகம் அந்த ரெண்டு தியான ஸ்லோகம் அதுலேயே பாகவத அடங்கி விடுத்து முதல் தியான ஸ்லோகம் எல்லாருக்குமே தெரியும் जन्माद्यस्य यतोऽन्वयादिदरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजोवारिमृदां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषाम् धाम्ना स्वेन सदा निरस्तकुहकम् सत्यं परं धीमहि சத்தியம் பரம் தீமஹின்னு தொடங்குறது கேட்கற தொழில் நல்லா இருக்கும் வாழையும் கூட்டணும் கொஞ்சம் கொஞ்சம் சத்தியத்தை தியானம் பண்றோம் ஒரு பிரத்யேகமாக ஒரு பகவானோட பெயரை சொல்லாம சத்தியம் அப்படின்னே பேர் பகவானுக்கு வந்து நம்ம பல நாமத்தில் பகவானை கூப்பிடுறோம் இருந்தாலும் பகவானோட உண்மையான நாமம் சத்தியம்ங்கிறது ஒன்றும் வித்த பங்க வராமையே கிருஷ்ணம் பரம் தீமஹி அப்படின்னு போட்டிருக்கலாம் அப்படி இல்லாம சத்தியம் பரம் தீமஹி அப்படின்னு சத்தியம் தான் பகவானோட ஸ்வரூபம் தான் சத்தியம் எது உண்மையான வஸ்துவோ அதைதான் நம்ம பகவான் கூப்பிடுறோம் அதைதான் கிருஷ்ணன் கூப்பிடுறோம் நமக்கு அது தெரியல அப்படின்னு சொல்லுவோம் நமக்கு தெரியறது என்ன உலகம் தெரியறது நம்ம உடம்பு தெரியறது பிரத்யார் தெரியறது பகவான் தெரியலையே அப்படின்னு சொல்றோம்
அதனால கொஞ்சம் பேர் பகவான் இருக்கான்னு நாங்க நம்புறவா அப்படின்னு சொல்லிக்கிறா, கொஞ்சம் பேர் நாங்க நம்பாதவா அப்படின்னு சொல்லிக்கிறோம். ரெண்டு பேரும் ஒரே கஷேத்திரத்துக்குள்ள ஒரே ஃபீல்டுக்குள்ளதான் இருக்கா நம்புறோம் அப்படின்னு சொல்றவாளும் ஒன்றும் அவளும் ஒன்றும் பகவத அனுபவத்தை அடைஞ்சவாளா தெரியல, நம்பலன்னு சொல்றவாளும் அதே கேட்டகரிக்குள்ளதான் இருக்கா. சாதாரணமா லோகத்துல நாங்க பகவான நம்புறோம் அப்படின்னு சொல்றவா அது ஒரு வேடிக்கையா ஒரு பேச்சுக்கு தான் சொல்றோமே தவிர நாங்க நம்புறோம் அப்படின்னாக்க யார் நம்மளை குற்றம் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப நம்பிக்கை உள்ளவா. பிலீஃப், விஸ்வாசம் அந்த ஒரு வார்த்தை நம்ம புராணங்கள் எங்கேயுமே இல்லை. ஆனா நமக்கு வந்து மீதி பிற மதங்கள்ல செமிட்டிக் ரிலீஜியன்ஸ்ல எல்லாம் நம்பிக்கை தான் அவளுக்கு முக்கியம், நம்புறது. நமக்கு வந்து நம்பிக்கைங்கிற வார்த்தையை தேடி பாருங்க எங்கேயாவது, பக்தி தான் இருக்கே தவிர நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை இல்லை. நான் என்னோட அப்பாவை நம்புறேன், என்னோட அம்மாவை நம்புறேன் அப்படின்னு சொல்லுவோமா, நான் அப்பா இருக்காளே அம்மா இருக்காளே, அப்பா கிட்ட எனக்கு அன்பு இருக்கு, அம்மா கிட்ட எனக்கு அன்பு இருக்கு, குழந்தை கிட்ட அன்பு இருக்கு, இருக்கிற வாழ்க்கிட்ட ஏற்படுற விகாரம் நம்பிக்கை இல்லை அன்பு. நமக்கு வந்து முதல்ல ப்ராப்ளம் என்ன, நம்ம பகவான பார்க்கலையே, ஈஸ்வரன் எங்க? அதுவும் கொஞ்சம் படிச்சவாளாக இருந்ததுனா எந்த ஈஸ்வரன் நம்புறது, சிவன் சொல்றேன், விஷ்ணுன்னு சொல்றேன், கணபதினு சொல்றேன். ஸ்மார்த்தாளா இருக்கிறவா நம்ம வந்து எல்லா சுவாமியும் வச்சுட்டு அப்புறம் நமக்கு ஒரு சந்தேகம் வேற, இவா கோவிச்சு பாடவா வா கோவிச்சு பாடவா சந்தேகப்படுறவா வேற இருக்கா. சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு சம்பிரதாயத்தை வைஷ்ணவம் அப்படின்னு பிடிச்சுட்டு விடுறோம் அப்படின்னாக்கா மத்தவாட்ட துவேஷம் வந்து விடுறது, எல்லாத்துலயுமே ப்ராப்ளம். இதுக்கு எல்லாமே என்ன பரிகாரம், இதுக்கு எல்லாமே பரிகாரம் என்ன சொல்றாரு வியாசன்னாக்கா, நீ எந்த பேரை வேணா கூப்பிடு, நீ சத்தியத்தை வந்து எந்த பேரை வச்சு வேணா கூப்பிடு, கிருஷ்ணன் கூப்பிடு, சிவன் கூப்பிடு, கணபதியும் கூப்பிடு, யாருக்கும் சண்டை இல்லை. வைஷ்ணவனுக்கும் சண்டை கிடையாது, சைவனுக்கும் சண்டை கிடையாது, எந்த சம்பிரதாயக்காரனுக்கும் சத்தியம் அப்படின்னு பகவான கூப்பிட்டா சண்டை கிடையாது. ஏன்னா அவன் சத்தியம் தானே, உண்மை தானே. தொடங்கிறது பாகவதம் சத்தியம் பரம் தீமகி அப்படின்னு தொடங்கிட்டு உபக்ரமோபசம்ஹாராபியாம், இந்த சாஸ்திரத்த உபபிரம்மணம் சொல்லுவ சாஸ்திரத்தோட அர்த்தத்தை சொல்லணும்னா உபக்ரமம் உபசம்ஹாரம், எப்படி தொடங்குறது பாரு, எப்படி முடியறது பாரு. பாகவதம் முடியறதையும் கஸ்மை ஏன விபாசிதோ யமதுலோ ஞான பிரதீப புரா தத்ரூபேண ச நாரதாய விதயே கிருஷ்ணாய தத்ரூபிணாம் யோகீந்திராய ததாத்மனா ச பகவத்ராதாய காருண்யதஹ தச்சுத்தம் விமலம் விசோகம் அமிர்தம் சத்யம் பரம் தீமஹி. சத்யம் பரம் தீமஹின்னு துவங்கி சத்யம் பரம் தீமஹின்னு முடிக்கிறார். அப்படின்னா அந்த சத்தியத்தை தியானம் பண்றதுக்காக இந்த பாகவதத்தை தொடங்கி நிறைய கதைகளுக்குள்ளால் அந்த சத்தியத்துக்கிட்ட நம்ம வரணும். சத்தியம்னா என்ன, என்ன டிரான்ஸ்லேஷன், என்ன சொல்லு உண்மை அப்படின்னு இனி ஒரு வார்த்தையை போடுவோம், அதுதான் முடியும் நமக்கு. நமக்கு சம்ஸ்கிருதத்துல வந்து சத்தியம் அப்படின்னு சொல்றோம், இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றோம், உள்ள பொருள். தமிழ்ல வந்து உள்ள பொருள் அப்படின்னு சொல்றோம், உள்ளது. அந்த சத்தியத்தை எங்க பார்க்கணும், புத்தியினால தேடி பார்த்தா அகப்பட மாட்டேங்கிறது, மனசுனால பாவனை பண்ண முடியல. தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவையே, இந்த மனசோ புத்தியோ இந்திரியங்களோ இல்லாத ஒரு சென்டர் நமக்குள்ள இருக்கான். அது மனசு இல்லை, அது புத்தி இல்லை, இந்திரியங்கள் இல்லை,
அந்த சென்டரை வந்து ஒரு சர்ஜரி பண்ணி கண்டுபிடிக்க முடியாது. அந்த சென்டர் எப்ப வரும்னா, அந்த சென்டர் அனுபவப்படுறது, அந்த சென்டர் ஜெனிக்கும். அது எப்ப அனுபவத்துக்கு வரதோ அப்பதான் அது பிரகாசிக்கும். அது அனுபவஸ்வரூபமான ஒரு இடம் ஹிருதயம். அப்படின்னா நம்ம இந்த பிளட் பம்ப் பண்ற ஹார்ட் நினைச்சுக்க கூடாது. அதுதான் இது சொல்றது. ஹிருதயத்துல உண்மைய தியானம் பண்ணணும் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சத்தியம்னு ஒரு வார்த்தை, ஹிருதயம்னு ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை போடும். தமிழ்ல ஒரே வார்த்தையிலேயே முடிஞ்சு போயிடும். உள்ளம் அப்படின்னாக்கா உள்ள பொருள், உள்ள இடம், உள்ளம். முடிஞ்சு போச்சு. உள்ளங்கிறதே ஹிருதயம் அர்த்தம், உள்ளங்கிறதே சத்தியம் அர்த்தம். அதுக்கு இன்னொரு விஷயத்துக்கு நான் வரேன் மெதுவா. பாகவதத்துக்கு நம்ம முதல் முதல்ல இங்க பாகவதம் ஏகாதசத்துக்கு பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி தியான ஸ்லோகத்தை, ரெண்டு தியான ஸ்லோகத்தையும் பார்க்கணும். ஹிருதயத்துல பகவான அனுபவிக்கிறது எங்க அனுபவிக்கணும்னா, ஹிருதயத்துல அனுபவிக்கணும். ஹிருதயம்ங்கிற பதத்துக்கு தமிழ்ல வந்து சம்ஸ்கிருதத்துல வந்து ஹிருதி அயம் அப்படின்னு விற்பத்தி பண்றா. சாதாரணமா உபனிஷத்துல வந்து இந்த பேரு ஹிருதயம், ஹிருதி அயம், அயம்னாக இவன், ஹிருதி ஹிருதயத்துல அப்படின்னா சென்டர்ல ஏதோ ஒரு கேந்திரத்துல அனுபவப்படுறான். அவனை எங்க நீ அனுபவிக்கிறியோ அந்த இடத்துக்கு ஹிருதயம்னு பேர். ரமண பகவான் வந்து ஒரு விற்பத்தி சொன்னார், ஹிருதேவ அயம் அப்படின்னா, ஹிருதி அயம்னாக்க அந்த இடத்துல இவன் உட்கார்ந்துருக்கா நீ அர்த்தம் சொல்லணும். அப்ப அந்த உட்கார்ந்துருக்கிற இடம் அதிஷ்டானம் அவனை விட வியாப்தம் ஆயிடும். அவனே அதுதான், அவன் எங்க அனுபவிக்கப்படுறானோ அவனே அதுதான். அவன் யாரு, அவன் அவன் அப்படின்னு சொல்றோமே, அவன் யாரு? அவன் சத்தியம். சத்தியம் பரம் தீமகி காணுமே நமக்கு. இங்கே இந்த பிரபஞ்சம் தானே தெரியறது எனக்கு, என்னோட குடும்பம் பிரபஞ்சம் தானே தெரியறது. சத்தியம்னு நீங்க சொல்றீங்க, இதெல்லாம் சத்தியம் தானே. கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் வார்த்தை உபயோகப்படுத்தணும்னா இங்கிலீஷ்ல இருந்து சொல்லுவோம், திஸ் இஸ் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லுவோம். திஸ் இஸ் ஃபேக்ட் இங்கிலீஷ்ல வந்து ட்ரூத் ஃபேக்ட்னு ரெண்டு வார்த்தை போடலாமே, அதனால நம்ம ஃபேக்ட்னு சொல்லுவோம். நடந்தது நடக்கிறது இருக்கே. ஆனா நம்ம பதில் என்னன்னாக்க, ஃபேக்ட் இஸ் நாட் ட்ரூத், ஃபேக்ட் வேறே ட்ரூத் வேற. சிலதெல்லாம் ஃபேக்ட் ஆகும், தெரியறது உனக்கு, பார்க்கப்படுறது அனுபவத்துல இருக்கு, காணப்படுறது. பார்க்கிற நீ, கேட்கிற, மணக்கிற, ருச்சிக்கிற, ஸ்பர்ஷிக்கிற, ஆனால் அது ட்ரூத் இல்லை. அதனால அந்த ஃபேக்ட்க்கு ஒரு ஸ்பெஷல் பேர் வைக்க வேண்டி வந்தது, மிருஷா அப்படின்னு பேர். மிருஷானாக்க பொய்னு அர்த்தம் இல்லை, ஃபேக்ட்னு அர்த்தம். தெரியறது காணப்படுறது, ஆனால் மறுபூமியில ஜலம் காணப்படும். இவருக்கேந்து பார்த்ததானா நிறைய தண்ணி இருக்கிறதா தெரியும். அந்த போய் தண்ணியை தொடரோம்னாக்கா அங்க போய் பிடிச்சதுன்னா என்ன கிடைக்கும் கையில? மணல் தான் கிடைக்கும் இல்லையா, ஜலத்தை தொட முடியாது. அது மாதிரி இதெல்லாம் தெரியறது, பிரபஞ்சம் எல்லாம் தெரியறது, காணப்படுறது. நம்ம சொல்ற லாஜிக் என்ன, காணப்படுறதே அதனால உண்மைங்கிறோம். ரிஷிகள் என்ன சொல்றா, காணப்படுறதுனாலேயே அது உண்மை இல்லைப்பாங்க. நம்ம லாஜிக்கே ரிவர்ஸ் லாஜிக். நம்ம சொல்றோம் காணப்படுறதுனால உண்மைங்கிறோம், அவ என்ன சொல்றா, காணப்படுறதுனாலயே அது உண்மை இல்லை. என்ன உண்மையா இருந்தா காணப்படாது. தெரியறதே அதனால உண்மைங்கிறோம், தெரியறது உண்மை இல்லைப்பா. எது இருக்கோ அது தெரியாது, எது தெரியப்படுறதோ அதுக்கு இருப்பு கிடையாது. இருக்கிற பொருள் புலன்படாது. தமிழ்ல வார்த்தை சொன்னா புலன்படுறது அப்படின்னு, இந்திரிய விஷயம் ஆகிறது, பெர்செப்ஷன். இருக்கிற பொருள் புலன்படாது, புலன்படுற பொருள் அதுக்கு இருப்ப அனுபவப்படுத்த முடியாது. இதெல்லாம் தெரியறதே, தெரியறதே
அப்போ உண்மை இது உண்மை இல்லையா, உண்மைனா என்ன அப்படின்னு கேட்டால் ஜென்மாத்யசேயதா வியாச பகவானுடைய பிரம்மசூத்திரத்துல ரெண்டாவது சூத்திரம். நான் வந்து ஏதோ பிரம்மசூத்திரம் கிளாஸ் எடுக்கிறேன்னு நினைச்சுக்காதுங்கோ, இது எல்லாமே அனுபவத்துக்கு பிரயோஜனப்படும், அதுக்காக தான் மெதுவா சொல்லிட்டு வரேன். இந்த ஜென்மாத்யசேயதாங்கிற சூத்திரம் தான் பாகவதத்துக்கு பிரமாணம். அது வந்து முதல்ல இப்போ பிரம்மசூத்திரம் கிளாஸுக்கு போனா அது ஒப்ஜெக்டிவா படிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வியாசர் அதை கொண்டு வந்து நம்ம ஹிருதயத்துல கொண்டு வந்து வைக்க போறாரு அந்த சூத்திரத்தை. உதிச்சு நின்று லயிக்கிறது இதுதான் பக்திக்கு ஆதாரம். உதயமாகறதே அதுல நிற்கிறது, அதுல லயமாகிறது. எதுல உதிக்கிறதோ சகலதும், எதுல நிற்கிறதோ சகலதும், எதுல லயிக்கிறதோ சகலதும், அதுதான்ப்பா நீ தேடுற பகவான். அது பகவான்னு சொல்லணுமா பிரம்மம்னா சொல்றது ஸ்ருதினாக்கா வதந்தி தத்துவவிதா தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்தியதே. தொடங்கிறதையே சொல்றார் சூத்தர். வதந்தி தத்துவவிதா தத்துவம், தத்துவத்தை உணர்ந்த தத்துவஜானிகள் அதுக்கு அதோட அதை என்ன சொல்றா, யத் ஞானம் அத்வயம், ரெண்டு இல்லாததான கேவல அனுபவஸ்வரூபமான அந்த நிலைய பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்தியதே. ஔபனிஷதர்கள் வந்து பிரம்மம் அப்படின்னு கூப்பிடுறா, யோகிகள் வந்து பரமாத்மா அப்படின்னு கூப்பிடுறா, நாங்கள்லாம் வந்து பகவான் அப்படின்னு கூப்பிடுறோம். பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்தியதே. சப்தத்துலதான் வித்தியாசமே தவிர பொருள் ஒரே பொருள் தான், அப்ரோச் வித்தியாசமா இருக்கும். சில பேர் விகாரத்தால் அப்ரோச் பண்ணுவா, சில பேர் விசாரத்தினால் அப்ரோச் பண்ணுவா. விகாரத்தினால அப்ரோச் பண்ணினவன் அடங்கின பிறகு அறிவன், விசாரத்தினால அப்ரோச் பண்றவன் அறிஞ்ச பிறகு அடங்குவன். அறிஞ்சவன் அடங்கி ஆகணும், அடங்கினவன் அடைஞ்சாகணும். இதுதான் பக்திக்கு ஞானத்துக்கும் வித்தியாசம். பார்த்தா வித்தியாசமா இருக்குமே தவிர ரெண்டும் அனுபவத்துல அறிஞ்சவன் அடங்கி ஆக வேண்டி வரும், அடங்கினவன் அறிஞ்சாக வேண்டி வரும். எங்க அடங்குறானோ அந்த பொருளை தெரிஞ்சுட்டா பக்தன் ஞானி ஆயிடுவான். எதை தெரிஞ்சுக்கிறானோ அந்த பொருளை தன்னை இழந்தொடுத்தினக்கா ஞானமாகி பக்தன் ஆயிடுவான். ரெண்டு பேரும் ஒரே சோர்ஸ்ல இருந்து நிற்க வேண்டி வருது. அப்போ ஜென்மாத்யசேயதா அப்படின்னு தொடங்கிறது பாகவதம். இந்த பிரபஞ்சம் எதுல தோன்றி எதுல நின்று எதுல அடங்குறதோ ஜென்மாதி அஸ்ய யதா அப்படின்னு சாம்பிரதாயிகமான அர்த்தம். ஜென்மா முதலானவர்கள், அதாவது முதலானவைகள் எதுலேருந்து ஜனிக்கிறது, எதுல நிற்கிறது, எதுல லைக்கிறது, சிருஷ்டி ஸ்திதி சமாதம். பாகவதமே வியாக்கரணம்ன்றது இது. ஏகாதசத்துல நம்ம பார்க்க போறோம் நவயோகிகள் ஸ்தித்யுத்பவ பிரளய ஹேது அஹேதுரஸ்ய யத் ஸ்வப்ன ஜாகர சுஷுப்திஷு சத் பஹிஷ் தேஹேந்திரியாசு ஹ்ருதயானி சலந்தி ஏன சஞ்சீவிதானி ததவேஹி பரம் நரேந்திர. நாராயணன் யாருன்னு கேட்கிறாரு, அதுக்கு பிப்பலாயனங்கிற மகர்ஷி உபதேசம் பண்றது இந்த பாகம். நம்ம இப்ப வந்து சாதாரண பாகவத சப்தாகத்துக்கு பாக்குற மாதிரி இங்க இப்ப பார்க்க போறது இல்லை, முதலையே சொல்லி விடுறேன். அவசரப்படாம கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு, அப்புறம் முடிஞ்சா அடுத்த வருஷம் பார்ப்போம், இல்லாட்டா எது பார்த்தோமோ அதுவே பூர்ணம் பூர்ணம். நல்ல கிளாஸும் இல்லைங்க, கிளாஸ்னாக்கா நமக்கு புத்தி முக்கியம், நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறது முக்கியம். இங்க புரிஞ்சுக்கிறதும் முக்கியம் இல்லை. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயோ புரியலையே எங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது அப்படின்னு கஷ்டப்படாதீங்களோ. நம்ம ஹிருதயத்துல இருக்கிற பகவான் எதை புரிய வைக்கிறாரோ அதை புரிய வைக்கட்டும் அப்படின்னு அடங்கிட்டு உட்கார்ந்து நம்ம எதை புரிய வைக்கிறானோ புரிய வைக்கட்டும். உள்ள போய் அது அவன் யா தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தி நமஸ்தி நம அது எது புரிய வைக்கிறாளோ அவ உள்ளே இருந்து புரிய வைக்கட்டும் அப்படின்னு அடங்கி கேட்கறது. நமக்கு எது புரியணுங்கிறது நமக்குள்ள இருக்கிற அத்தறியாமைக்கு நல்லா தெரியும். இல்ல நான் நன்னா புரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு வந்து உட்கார்ந்து இருந்தா எப்ப காதுல ஷட்டர் போடணுங்கிறதும் அதுக்கு தெரியும். ரொம்ப ஆச்சரியம் இது. சத்சங்கத்துல பாக்கலாம் புரிஞ்சுக்கிறதுங்கிறது கூட
நம்ம பவர்ல இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நம்ம சரணாகதியோட தத்துவத்தை முதலே புரிஞ்சுக்கிட்டு தான் பாகவதம் கேட்க உட்காரணும். புரிஞ்சுக்கிறதுங்கிறது கூட நம்ம பவர்ல இல்லை. நான் இதை புரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு நினைச்சப்போம் கரெக்டா எந்த பாயிண்ட் நம்ம கேட்கப்படாதோ அங்க ஐதர் யூ வில் கெட் டிஸ்டர்ப் ஆர் யூ வில் கோ டு ஸ்லீப், தூக்கி போயிடும், அப்படியே ஷட்டர் போட்டுவிடும் காதுக்கு, மறந்து போயிடுவோம். இல்லாட்டா ஏதோ தெரியாம ஒரு மனசுல ஏதோ தாட் வரும், எங்கேயோ போயிடுவோம், கேட்க முடியாது. அதனால நம்ம சாமர்த்தியம் ஸ்ரவணத்துல கூட வேலை போகாது. அதனால ஸ்ரவணம் பண்ண உட்கார்றதுலயும் சரணாகதி பாவத்தோட ஸ்ரவணம் பண்ண உட்காரு. காது கூடி உள்ள போய் அந்த பகவான் நமக்கு சிகிச்சை பண்ற. அகண்டானந்த சுவாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார் நார்த்ல, வடக்கு இந்தியாவில் நிறைய பாகவதம் சொல்லியிருக்கார். பெரிய பரம வேதாந்தி, நல்ல வேதாத்தியனம் பண்ணவர், பரமஹம்ச சன்னியாசியா இருந்தவர். அவர் ஒரு இடத்துல சொல்றார், இந்த சதுர்த்த ஸ்கந்தத்துல வர திருத்திய ஸ்கந்தத்துல வர ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்றத சொல்றார். கர்ணநாடியும் புருஷஸ்யாதா பவப்பிரதாம் ஏகரதிம் சிகர்த்தி அப்படின்னு ஒரு ஸ்லோகம். விதுரர் வந்து மைத்ரேயர்கிட்ட போய் எனக்கு பாகவதம் உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கறத விதுரரே சொல்றார். எது காதுக்குள்ளால உள்ள போயிட்டானா இந்த அஜ்ஞானம் ஹிருதய கிரந்தி அப்படியே சேதிக்குமோ அதை எனக்கு உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கிறார் விதுரர். அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்றத சொல்றார். ஒரு தெருவில் ஒரு வயசானவர் இருந்தார், அவர் தனியா இருக்கார். ஒரு நாளைக்கு காத்தாலேருந்து ராத்திரி வேற அவர் வீட்டுக்கு கதவே திறக்கல, வெளியிலேயே வரல. தெருவில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரே கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கவலை எழுத்தி, இவருக்கு என்ன எடுத்தோ தெரியலையே. கதவை தட்டி பார்க்குறா, திறக்க மாட்டேங்கிறா. ஜன்னல்குள்ளாலையெல்லாம் எட்டி பார்க்குறா, உள்ள ஒன்றும் போக முடியல, கதவும் சாத்தியிருக்கு. வெளியில் பின்னால பக்கம் எல்லாம் கதவெல்லாம் சாத்தியிருக்கு. மேலே எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஜன்னல் ஓப்பனாக இருந்துதான், ஒரு துவாரம். ஒருத்தன் அதுக்குள்ளால உள்ள நுழைஞ்சு பார்த்தா இவர் ஜுரமா படுத்துட்டு இருக்கார். கதவை திறந்தா எல்லாம் உள்ள வந்தா அவருக்கு சிகிச்சை பண்ணினோம். இதை சொல்லிட்டு அவர் சொல்றார், பகவானும் நமக்குள்ள பிரவேசம் பண்றதுக்கு எந்த துவாரம் கிடைக்கும் பார்த்துட்டே இருக்கார். இந்த ஜீவன் உள்ள ஜுரமா படுத்துட்டு இருக்கு. அதான் எல்லா கதையும் ஜாத்தின்னு உள்ள படுத்துட்டு இருக்கார், துறக்க மாட்டேங்கிறது. லாஸ்ட்ல பகவானுக்கு கிடைச்ச ஒரு துவாரம் இந்த காதுங்கிற துவாரம். அதுக்குள்ளால பிரவேசம் பண்ணி கர்ணநாடியும் புருஷஸ்யாதா உள்ள போய் இவனுக்கு சிகிச்சை பண்றாராம். பகவான் கிருபையினால இவனுக்கு பிரவேசம் பண்றதுக்கு ஒரு துவாரம் இந்த கர்ணம், செவி, செவிக்குள்ளால உள்ள என்டர் பண்றார் அப்படின்னு. அதனால அந்த சிரவணம் பண்றது கூட நம்ம வந்து எனக்கு புரியல, புரியறது இந்த மாதிரி லௌகிகமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அந்த ஒரு இதை விட்டுட்டு உட்காரணும். புரியாட்டா போறது ஒன்றும் நஷ்டமாகல. ஏதோ உட்காந்து இவ்வளவு நேரம் வேற எதுவும் லௌகிக விவகாரம் பண்ணாம இருந்தோமே அதுவே ஒரு பெரிய லாபம்னு உட்கார்ந்து இருந்துட்டு இருக்கு. அப்படி உட்காந்து சரண்டர் பண்ணி உட்கார்ந்து இருந்தோம்னா நம்மளை தெரியாம இன்சைட்ஸ் உள்ள வரும், மெதுவா தெளிவு ஏற்படும். பாகவதம் தொடங்கிறது ஜன்மாத்யஸ்யதோன்மயாத்இதரதஸ்யஅர்த்தேஷு அபிஜ்ஞஸ்வராட். சத்தியத்துக்கு டெஃபினேஷன் கொடுக்குற, சத்தியம்னாக்கா எது மாறுபாடு இல்லாம பரிணாமம் இல்லாம சேஞ்ச்லெஸ்ஸா இருக்கோ அது சத்தியம். பார்த்தோம்னா இந்த ஜகத்து நமக்கு சேஞ்ச்ஃபுல்லா இருக்கு, எல்லாம் பரிணமிச்சுட்டு இருக்கு. பிரபஞ்சத்துல எல்லாம் பரிணமிச்சுட்டு இருக்கு, பரிணமிக்காத எதுவும் நமக்கு தெரியல. எதை எதை பார்த்தோம்னாலும் எதை எதை பிடிச்சோம்னாலும் அதெல்லாம் அழிஞ்சு போறது நஸ்வரமா இருக்கு. இந்த பிரபஞ்சம் தோன்றது எங்க தோன்றது? இன்னைக்கு சயின்ஸ் அதெல்லாம் தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா, இது எப்படி சிருஷ்டி பண்ணினா அப்படின்னு. எப்படி இது கிரியேஷன் ஆச்சு, எப்படி சிருஷ்டி நடந்தது, என்னெல்லாமோ தியரி பண்ணிட்டு இருக்கா. நம்ம ரிஷிகளுக்கு கேட்கிற கேள்வி, அவள் கேட்கிற கேள்வினாக்கா இது சிருஷ்டி பண்ணினாலும் சொல்றேப்பா, யாரு இந்த சிருஷ்டிய பாக்குறா? நான் பாக்குறேனே இந்த பிரபஞ்சத்தை, இந்த பார்க்கிறையோ இல்லையோ உன்னோட அனுபவத்துலதான் இந்த சிருஷ்டி இருக்கு.
இந்த பிரபஞ்சத்தை யாருக்கு தெரியறது? எனக்கு தெரியுது. இந்த பிரபஞ்சத்தை யாரு அனுபவிக்கிறா? நான் அனுபவிக்கிறேன். சத்தியத்தை வந்து நீ உனக்குள்ளதான் தேடணும். ஏன்னா அனுபவம்ங்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. அனுபவம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு தேடினோம். பகவான் வந்து அனுபவஸ்வரூபன். பாகவதத்துல பகவானுக்கு பேரு கேவலானுபவஸ்வரூபகான்னு பேரு. பாகவதத்திலிருந்து மாத்திரமா பகவானோட கொஞ்சம் நாமங்களை நம்ம செலக்ட் பண்ணினோம்னாக்கா அதுல வர ரொம்ப முக்கியமான ஒரு நாமம் கேவலானுபவஸ்வரூபகான்னு கிருஷ்ணன் பிறந்தப்போ வசுதேவரை ஸ்துதி பண்றார். கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்பத்துல இருக்கிறத தேவதைகள்லாம் வந்து கிருஷ்ணனை ஸ்துதி பண்றான். என்ன ஸ்துதி பண்றான்னாக்கா, சத்யவிரதம் சத்யபரம் த்ரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதம் ச சத்யே சத்யஸ்ய சத்யம் ரித சத்ய நேத்ரம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னா. எவ்வளவு சத்தியம் பாருங்க. சத்யவிரதம் சத்யபரம் த்ரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதம் ச சத்யே சத்யஸ்ய சத்யம் ரித சத்ய நேத்ரம் ஏட்டோ ஒன்பதோ சத்தியம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னா. சத்தியம் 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 அப்படின்னே பகவானுக்கு ஸ்துதி. பகவான் ரமண மகர்ஷி உள்ளது நாற்பதுன்னு ஒரு கிருதி எழுதினார். அதுல முதல் பாட்டு பார்த்தா யாருக்குமே புரியாத பாட்டா இருக்கும். முதல் பத்தியம் யாருக்குமே புரியாதுங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பெருசா தமிழ் தெரியாது. என்னோட தமிழ் எல்லாம் திருவண்ணாமலை படிச்ச தமிழ் தான். இருந்தாலும் நல்ல தமிழ்காரால இந்த பாட்டு வச்சு விரட்டி விடுவேன். எனக்கு தமிழை வச்சுன்னு புரிஞ்சிக்க முடியாது. நல்ல தமிழ் பாண்டித்யம் வச்சுட்டு கூட அந்த பாட்டை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அதுல தமிழ் இல்ல. ஒரே வார்த்தை தான் அந்த பாட்டுல இருக்கு. உள்ளங்கிற ஒரு பதம் தான் இருக்கு. உள்ளதல்ல உள்ள உணர் உள்ளதோ உள்ள பொருள் உள்ளலற உள்ளத்தே உள்ளதால் உள்ளவெனும் உள்ள பொருள் உள்ளலவன் உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ளல் உணர்வாயே. 14 வாட்டி உள்ள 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 சத்தியம் பாட்டு ரொம்ப சிம்பிள் மீனிங். நமக்கு பொருள் விளங்கி விடுத்தானாக்கா சிம்பிள். இல்லாட்டா அது பொருள் விளங்கா உண்டே இருக்கணும். கடிச்சா பல்லுதான் உடையும். அது ஒன்றும் உடையாதுங்க. நம்ம தமிழ் தெரியுமே அப்படின்னு வச்சுட்டு அதை பார்த்தோம்னாக்கா அது பொருள் விளங்கா உண்டே. நாம இங்கே சத்தியம் பரம் தேமஹி. சத்தியத்துக்கு என்ன டெஃபினேஷன்? எது மாறுபாடு இல்லாதது. எத் திருஷுபி திருஷுபிஹி அவஸ்தாபிஹி நவ்யபிச்சரதி தத் சத்தியம். திசுஷு அபி அவஸ்தாசு ஒரு அவஸ்தைகளையும் என்ன வியபிச்சரதி எது கொஞ்சமும் மாறுபாடு இல்லாம இருக்குமோ அது சத்தியம் அப்படின்னு பகவத்பாதம் வியாக்கியானம். மாறுபாடு இல்லாத ஒரு அனுபவத்தை நாம தேடினோமானால் பிரபஞ்சத்துல எல்லாம் மாறுபட்டு இருக்கு. நம்ம சரீரமே மாறுபட்டு இருக்கு, பரிணமிச்சுட்டே இருக்கு. ஒரு கோஷமும் உடம்புல பரிணமிச்சுட்டே இருக்கு. பால்யம் கௌமாரம் யௌவனம் வார்த்தைக்கும் எல்லாம் வந்துட்டே இருக்கு. ஜாகிரத்து சொப்பனம் சுஷுப்திங்கிற மூணு அவஸ்தைகளும் மாறுபட்டு இருக்கு. இதுல மாறுபடாம ஏதாவது இருக்கானா? ஒரு மாறுபடாத ஒரு அனுபூதி இருக்கு நமக்கு. இருக்கேங்கிற ஒரு உணர்வு மாறுபடாம இதுக்கு பின்னால இருந்துட்டே இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு அனுபவம் இருக்கேங்கிற அனுபவம். நான் இருக்கேன். இப்போ ஹிருதயம்னு ஒரு பதம் சொன்னோமே, ஹிருதயம்ங்கிறது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. நான் அப்ப சொன்னேன் சம்ஸ்கிருதத்துல வந்து ஹிருதயம்னு ஒரு பதம் சத்தியம்னு ஒரு பதம், தமிழ் அப்படி இல்லைன்னு சொன்னேன். தமிழ்ல வந்து உள்ளம்னு ஒரு பதம். உள்ளம்னாக்காலே ஹிருதயம்னு அர்த்தம். அந்த உள்ளம்ங்கிற பதம் தமிழ்ல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னாக்கா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு யாம் உள்ளேன் அப்படின்னு சொல்லுவா. யாம் உள்ளேன் அப்படி நான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு, அதுவே யாம் உள்ளோம் அப்படின்னு சொல்லுவா. நாம் இருக்கோம். அதுவே காவியத்துல எல்லாம் சந்தி பண்ணி வர சமயத்துல உள்ளம் அப்படின்னே வந்துடும். உணர்வே நாமாய் உளம் உளம் அப்படின்னே வந்துடும். இருப்போம் இருக்கோம் அப்படின்னு உள்ளம்ங்கிற பதத்துக்கே நான் இருக்கேன் அர்த்தம். உள்ளம்ங்கிற பதத்துக்கே அகமஸ்மி அப்படின்னு தான் அர்த்தம்.
அப்படின்னாக்கா எங்க நம்ம ஈஸ்வரனை தேடணும், எங்க நம்ம பகவானை தேடணும்ங்கிற சூச்சனை முதல் ஸ்லோகத்திலேயே கொடுத்தாச்சு. நீ வெளியில தேடினால் கிடைக்காதுப்பா, உன்னோட ஹிருதயத்துல தேடணும், உனக்கு உள்ள தேடணும். அதுவும் உள்ள தேடணும்னா எங்க தேடுறது? நீ இருக்கே அதுதான் பகவானோட எக்ஸிஸ்டன்ஸ். நான் இருக்கேன்ற உணர்வு இருக்கே அதுவே பகவானோட அஸ்தித்வம் தான். அஸ்தித்வம் அஸ்மித்வம் ரெண்டும் ஒண்ணுதான். நான் இருக்கேங்கிற ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, அதுவே ஆச்சரியம். யத் சன்னு யத் சொப்ன ஜாகர சுஷுப்திஷு சன்னு அப்படின்னு சொல்ற, ஜாகிரத்துல சொப்னத்துல சுஷுப்தியில மூணு அவஸ்தைகளையும் இருக்கேங்கிற உணர்வு. இப்ப நீங்க கேட்டுட்டே இருக்கீள், பிரவச்சனம் கேட்டுட்டே இருக்கீள், நான் இருக்கேங்கிற உணர்வுல இருந்துன்னு தானே கேக்குறேன். நான் சொல்றதும் இருக்கேங்கிற உணர்வுல இருந்துன்னு, அந்த அஸ்தித்வத்துல இருந்துன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நம்ம ஆச்சரியம் என்ன, அந்த இருக்கேங்கிற உணர்வை கொஞ்சம் கூட கவனிக்காம கவனம் எங்கேயோ வெளியில போயிட்டு இருக்கு, வெளியில எங்கேயோ ஒரு பகவானை கிடைக்க போறதோ அப்படின்னு தேடிட்டு இருக்கோம். பாகவதத்திலேயே தசமஸ்கந்தத்துல பிரம்மா ஸ்துதி பண்றத சொல்றாரு, அஹோ அஜ்ஞ ஜனதா அஜ்ஞதா. இந்த ஜனங்கள் ஏன் எப்படி இருக்கா, ஏன் இப்படி கவனிக்க மாட்டேங்கிறாரு? அறிவுள்ளவர்கள் தன்னிலேயே தேடுறா. அதத்யஜந்தோ மிருகஹந்தி சந்தானம், தன்னிலேயே தேடுறா. தன்னில தன்னோட அனுபவத்தை கொஞ்சம் கூட கவனம் கொடுக்காம நம்ம சயின்ஸும் என்ன பண்றது, தன்னை பத்தி கேள்வியே கேட்கறது இல்ல, வெளியில் இருக்கிற பொருளை பத்தி கேள்வி கேட்கறது, புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறோம். ரமண மகர்ஷி அக்ஷரமண மாலையில சொன்னார், ஜப்படி வித்தை ஜப்படி வித்தை கற்று இப்படி மயக்கு விட்டு உருப்படும் வித்தை காட்ட அருணாச்சலா பாட்டு. இந்த உருப்படும் வித்தை என்னது, இது வந்து ஜப்படி வித்தை மேஜிக் ஷோ மாதிரி என்னெல்லாமோ புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறோம், ஆனால் உருப்பட மாட்டேங்கிறோம். எல்லாம் இந்திரிய சுகத்துக்கு எல்லாம் பிரயோஜனப்படுறது. ஆனா பகவத் பிராப்தி, பகவத் பிராப்தின்னா என்ன, எதை அடைஞ்சால் அதுக்கு மேல எதுவும் அடையறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்காதோ, எதை அடைஞ்சால் பரிபூர்ணமான அன்பு என்கிட்ட இருக்குமோ, சாந்தி என்கிட்ட இருக்குமோ, நிம்மதி என்கிட்ட இருக்குமோ, கிருதகிருத்தியதா என்கிட்ட இருக்குமோ, திருப்தி என்கிட்ட இருக்குமோ, அதுதான் பகவான் அப்படின்னு சொல்றேன். அதுதான் பகவத் பிராப்தி அப்படின்னு சொல்லி லாபம் மன்யத்தேன அதிகம் ததாச்சுன்னா, எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அவன் அதுக்கு மேல அதை விட்டு விலக மாட்டான். தம் வித்யாது துக்க சம்யோக வியோகம் யோக சம்ஞ்ஞிதம், அதுக்குதான் யோகம்னு பேரு. எல்லா துக்கத்தையும் விட்டு நம்மளை விளக்குறதும், நம்மளுக்கு பூர்ணத்துவத்தை கொடுக்கறதும், பூர்ணமான திருப்தியை கொடுக்கறதுமான அந்த வஸ்து அது எங்க இருக்கு, எங்க இருக்கு அப்படின்னு தேடுறோம். கஸ்தூரி மிருகத்தை மாதிரி தேடுறோம். அந்த கஸ்தூரி மான் வந்து அதோட உடம்புல இருந்தே சுகந்தம் வருமா, சுகந்தம் வரதுனால அந்த மான் என்ன பண்ணும், காட்டுல பூரா அலைஞ்சு நடக்கும், மறுபூமியில போய் தேடுமா, பாலை வனத்துல டெசர்ட்ல போய் தேடுமா, எங்கிருந்து சுகந்தம் வருதுன்னு ஓடி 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 லாஸ்ட்ல அது எங்கேயோ போய் விழுந்துடும், கிடைக்காம. ஏன்னா அதோட மேலேந்தான் சுகந்தம் வரும். அது மாதிரி நமக்கும் எங்கேயோ சுகந்தம் வருது, எங்கேயோ நமக்கு, இல்லாட்டா நம்ம திருப்தியா இருக்கணுமே. ரமண மகர்ஷி கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், எதுக்கு நான் ஆத்ம விசாரம் பண்ணணும், எதுக்கு நான் அத்தியாத்ம சாதனை பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பகவான் சொன்னார், பண்ண வேண்டாமே, உன்னை யாரு பண்ண சொல்றா, பேசாம இரு, நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு, நீ இருக்கிறபடியே இரு, அப்படி இருந்தா எனக்கு திருப்தி இல்லை. அதுதான் திருப்தி இல்லைங்கிறையோ, ஏதோ ஒரு அதிருப்தி இருக்கு, நீ எதை பண்ணணும் கேக்குறேன், ஏதோ ஒரு திருப்தி இல்லைங்கிறையோ, அந்த திருப்திக்கு தான் நீ இப்ப தேடுற. இப்போ ஏதோ ஒண்ணு உள்ளேந்து தேட வைக்கிறது, தேட வைக்கிறதையே இப்ப நமக்கு தாகம் வருது இல்லையா, தாகம் வரத்தையே ஒரு சயின்டிபிக் ஆன்சர் என்ன, நமக்குள்ள ஜலம் இருக்கு, ஜலத்தோட கண்டென்ட் கம்மியாகிறத தான் வெளியில இருந்து ஜலத்தை கேட்கறதுப்போ அப்படி. அந்த மாதிரி சுகம் நமக்குள்ள எங்கேயோ இருக்கு, பூர்ணத்துவம் நமக்குள்ள எங்கேயோ இருக்கு, அன்பு நமக்குள்ள இருக்கு. அந்த அன்பை தான் நம்ம வெளியில தேடா தீராத்த பசியோட தேடுறோம். எதுல இருந்து கிடைக்கும், எங்கேருந்து கிடைக்கும், எதை அடைஞ்சா திருப்தி ஆகும், எதனால எனக்கு பூர்ணத்துவம் வரும் அப்படின்னு தேடி பாக்குறோம். அது வெளியில எங்கேயும் தேடிக்கிட்டும் அடைய முடியாம ஆகிறத மெதுவா நம்மகிட்டயே நம்ம தேடி பார்ப்போம்.
சரீரத்தை ஆரோக்கியமா வச்சுக்க முடியுமா பார்ப்போம், சுகமா வச்சுக்க முடியுமா பார்ப்போம். முதல்ல உடம்பு அவாவா காரியத்தை பார்க்கா, இதுக்கு வந்து சாருவாக மதம்னு சொல்லுவான், நாஸ்திக மதம். சாருவாகர்களை நம்ம நாஸ்திகர்கள்னு சொல்றோம், ஆனா வாஸ்தவத்துல அவாதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த சாருவாகர்களை விட மோசம் நம்ம இருக்கிற ஸ்டேஜ். சாருவாகன் என்ன சொல்றாருனாக்கா, கொஞ்ச நாளைக்கு தான் நீ இருக்க போறப்பா, இருக்கிற காலம் சௌக்கியமா சுகமா சாப்பிடு, கடன் வாங்கியாவது நல்லா சாப்பிடுங்கிறார், திருப்பி கொடுக்காண்டாம். ரிணம் கிருத்வா விதம் பிபேது யாவத் ஜீவம் சுகம் ஜீவேங்கிறார். சுகமா என்ன சாரு, அவன் கேட்கறது பேசுறது கேட்க சுகமா இருக்கும், அதனால சாருவாகன்னு பேர் அவனுக்கு. அவன் வந்து அத்தியாத்மத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னக்கா, இப்போ இருக்கிற வாழ்க்கை அதுக்கும் டைம் இல்லை, அவளுக்கு சாப்பிட டைம் இல்லை, தூங்க டைம் இல்லை, சாப்பிட்றது தூங்குறதுங்கிற பேசிக் ஃபெசிலிட்டியை கூட விட்டுட்டு ஓடிட்டு இருக்கோம் நம்ம இப்போ. அதனால சார்வாகன் ஃபர்ஸ்ட் எல்லாம் உடம்புக்கு வரா, இந்த உடம்பு தான் உண்மை. உபநிஷத்துல சொல்றது இந்த சார்வாக மதம் எப்படி வந்ததுன்னா, ரெண்டு வித்யார்த்திகள் பிரஜாபதி கிட்ட போய் பிரம்ம வித்தியை கத்துக்க போன, இந்திரன் ஒருத்தர் விரோச்சனம், மகாபலியோட அப்பா விரோச்சனம் ஒருத்தர், இவா ரெண்டு பேரும் பிரஜாபதி கிட்ட போய் எங்களுக்கு பிரம்மத்தை உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்ற. பிரஜாபதி சொன்னார், நல்லா அலங்காரம் பண்ணிங்கோ, கொஞ்சம் வருஷம் கூட தங்கினோம், நல்லா அலங்காரம் பண்ணிங்கோ, அப்புறம் ஒரு உடஞ்ச சட்டியில ஜலத்தை விட்டுட்டு கண்ணாடி பிரதிபலனத்தை பார்த்து போய் எது ரிஃப்ளெக்ஷன் தெரியுதோ அதுதான் நீங்க தேடுற பிரம்மம். ரெண்டு பேரும் பார்த்தா விரோச்சனனுக்கு திருப்தி ஆயிடுதான், சரீரம் தான் பிரம்மம், நல்லா பார்த்துக்கணும், போஷணம் பண்ணிக்கணும், ஆரோக்கியமா வச்சுக்கணும். அவர் போய் சந்தோஷமா திரும்பி அசுரர்கள் கிட்ட போய் அசுரன்மாரோட உபனிஷத் பிரச்சாரம் பண்ணாரு. இந்த உபனிஷத்தை நம்ம கிட்ட 90% அந்த உபனிஷத்து தான் இருக்கு. என்னதான் சொன்னாலும் நம்ம என்ன சொல்லுவோம், நல்லா பார்த்துங்க உடம்ப, அதுதான் உண்மை, ஆரோக்கியமா இருக்கணும். ஆனா கொஞ்ச நாள் கழியறது நமக்கு தெரியும், நம்ம அதை பார்த்துக்கலே, இட்ஸ் டிக்ளேர்ஸ் ஃப்ரீடம் இல்லையா. கொஞ்ச நாள் கழியறத காலை அசைக்க சொன்னா அதை அசைக்க மாட்டேங்கிறது, எழுந்துக்க சொன்னா எழுந்துக்க மாட்டேங்கிறது, பார்க்க சொன்னா பார்க்க மாட்டேங்கிறது, அது என்ன சொல்றது, நீ வேற நான் வேறங்கிறது. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் எங்க போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த உடம்புக்கு வேண்டி லைஃப் டைம் பூரா தூங்காதக்கி சாப்பிடாதக்கி கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு லாஸ்ட்ல அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறவா என்ன சொல்றோம், அப்படியே கொண்டு வாங்க, நாங்கள் டெத் சர்டிபிகேட் தருவோங்கிற, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரீரம் அப்ப நமக்கு தெரியும், சரீரத்தோட லிமிட்டேஷன் நீங்க நல்லா தெரியும், இட் ஆல் ஓவர் கெபாசிட்டி, இட் இஸ் லிமிட்டட். நமக்கு இவ்வளவு ப்ரோக்ரஸ் வந்துட்டும் அது நித்தியமா ஆரோக்கியமா வச்சுக்க முடியாது, பூர்ணமா மரணம் வராம வச்சுக்க முடியாது. அதுதான் நானா இருந்ததானால் துவாரம் உள்ள தோணியில ஏறி கடலை தாண்ட போற மாதிரி தான், கொஞ்ச நேரம் ஆக கொஞ்சம் கொஞ்சமா உள்ள தண்ணி வந்துடும். அப்போ இந்த சரீரத்தோட பிளைன்ல பூர்ணத்துவம் இல்லைன்னு தெரிஞ்சுக்க முடியாதவர்கள் எல்லாமே விரோச்சனனோட வம்சத்துல சேர்ந்தவர்கள். இந்த சரீரம் நானா இருந்துட்டு என்னால பகவான் அடையவே முடியாது. என்னக்கா, சரீரம் அனித்யம், நான் அடையிற பகவானும் இங்கேயே விட்டுட்டு போயிடும். இந்த சரீரம் அழிஞ்சு போயிடுங்கிறது முதல் ஞானம், பேசிக் நர்சரி கிளாஸ் ஏபிசிடி படிக்கிற மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியோட அத்தியாத்மத்தோட பேஸ் என்னதுனாக்கா, உடம்பு நான் இல்லை, உடம்புல யாராலையும் பர்ஃபெக்டா இருக்க முடியாது. இது கேட்டாலே நிறைய பேருக்கு பெரிய சாந்தி வந்துருக்கு. ஸ்டேஜ்க்கு மேல என்ன அவளுக்கு தெரியறது, என்ன ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்கிறதுங்கிற பல வியாதியும் கஷ்டங்களும் வந்து படுற வாழ்க்கை தெரியறது. இருந்தாலும் உள்ள எங்கேயோ ஒரு அஜ்ஞானம், அந்த அஜ்ஞானத்துக்கு சாஸ்திரம் என்ன சொல்லணும்னா தோஷாபனய பிராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தோஷத்தை எல்லாம் நீக்க முடியும் உடம்புல, அதை பர்ஃபெக்டா வச்சுக்க முடியும், இவன் எங்கேயோ பிரமிச்சுட்டு இருக்கான். அது இல்லப்பா, இந்த உடம்பு உனக்கு பர்ஃபெக்ஷனுக்கு இருக்கிற இடம் இல்லை, never be perfect. உடம்பா இருந்துட்டு யாராலையும் பர்ஃபெக்டா இருக்க முடியாது, சரீரத்தோட பிளைன்ல பர்ஃபெக்ஷன் கிடையாது. அப்படி தெரிஞ்சிருந்தாலே முதல் படியை நம்ம ஏறியாச்சு. அது தெரிஞ்சுக்கலையானால் ஏமாந்து போயிடுவோம், ஏமாந்து போயிடும். ஏன்னா உடம்பு வந்து
பிரகிருதியில ஒரு அப்பியரன்ஸ் தான். நம்ம வந்து கர்ப்பத்துல முதல்ல நம்ம வந்தப்ப உடம்பு இல்லை, நமக்கு சுத்தும் உடம்பு வளர்ந்து வந்தது, கை காலு தலையெல்லாம் வளர்ந்து வந்தது. பிறந்த பிறகும் நீங்க குழந்தைகளை பாருங்கோ, உடம்பு இல்லை வளர்க்க. ஜீவன் முத்தால புரிஞ்சுக்கணும்னா குழந்தைகளை பார்த்தோம், சின்ன குழந்தைகளை ஒப்சர்வ் பண்ணணும்னா தெரியும் அவளுக்கு உடம்பு இல்லை. நம்ம தான் அவ உடம்ப பாக்குறோமே தவிர, ரொம்ப சின்னத்துல பார்த்தோம்னா அவளுக்கு கை காலே ஐடென்டிபிகேஷனே இல்லை. மெதுவா தான் கை காலெல்லாம் அபிமானம் இருக்கு, அதாவது சூக்ம சரீரத்தில் இருக்கிற கர்மேந்திரியங்கள் இனிமே தான் விஜிருமணமாக போறது. வெறுமனே வெளியே தெரியறது அவ்வளவுதான் கைகால்னா, அது சாஸ்திர விஷயம். ஆனா குழந்தைகள் கிட்ட நம்ம பார்த்தோம்னா தெரியும், உடம்ப பத்தியே கவலைப்படாம அவ பாட்டுக்கு இருந்திருப்பா. நம்ம தான் அவ உடம்பு இம்போஸ் பண்ணி முள்ள முள்ள கையை காலி போட்டோ எடுத்துக்காட்டி கண்ணாடி எடுத்துக்காட்டி அழகா இருக்கேன்னு சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமா சரீரம் அப்படிங்கிற ரூட்டட் ஒரு கோஷத்திலையும் தேகத்துல ரூட்டட் ஆகும்னா, தேகம் நான்கிற பிராந்தி, அது பிராந்தி தானே தவிர உடம்பு இந்த பிரபஞ்சத்துல அப்பியர் ஆயிருக்கு. அது எதுக்கு அப்பியர் ஆயிருக்கோ அதை பண்ணி விட்டு அது தானாவே விழுந்து போகும். நம்மளும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நம்ம உடம்பு நினைச்சு காட்டா நம்மளால லோகத்துல விவகாரம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் விஷயம் என்னன்னா, சோம்னம்புலிசம், தூக்கத்துல நடக்கிறவா, தூக்கத்துல நடக்கிறவளை பத்தி என்ன சொல்றானா, நம்ம வேணா ஹைவேல நடந்தா ஏதாவது சைக்கிள்லயோ பஸ்லயோ கார்லயோ மோதிப்போம், ஏதாவது பள்ளத்துல கவிந்துடுவோம், ஆனால் தூக்கத்துல நடக்கிறவா சில சமயம் ஹைவேலாம் இறங்கி நடந்துடுவா, ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் அவளுக்கு வராது. ஒரு இடத்துல அவ விழமாட்டா, கடல்ல கூட போய் நீச்சல் அடிச்சுட்டு வருவா தூக்கத்துல. ஒரு ப்ராப்ளம் வர அது ரொம்ப ஆச்சரியம் அவளுக்கு, இது எப்படி நடக்கிறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அது காரணம் என்ன, இந்த உடம்போட பிராரப்தத்தை நடத்தக்கூடிய சக்தி, அது வித்தவுட் யுவர் வொல்யூஷன் ஆர் ஈகோ இட் கேன் ஒர்க் அவுட். அதனால சரீரத்தை ஈஸ்வரனுக்கு சரணாகதி பண்றதுக்கு நம்ம ஒண்ணும் கவலைப்படுறதுக்கே இல்லை. பாகவத தர்மம்ங்கிறது அதுதான், அவயோகி உபாக்கியானத்துல நம்ம பார்க்க போறோம். நம்ம தினமும் சொல்லி இருக்கிற ஸ்லோகம் உண்டு, காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதி சுபாவ கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேத்தி சமர்ப்பயாமி. அதுதான் பாகவத தர்மம், அது இங்க வருது பாகவதத்துல. இந்த ஸ்லோகம் நம்ம அர்த்தம் தெரியாம சொல்லிட்டு இருக்கோம், இருந்தாலும் அதுதான் பாகவத தர்மம். சரீரத்தை நீ பகவானுக்கு கொடு, பகவானுக்கு கொடுன்னாக்கா பகவானோடதாக்கும் இந்த உடம்புன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருந்தப்படும். இப்ப நம்மளோடதாக்கு நினைச்சுட்டு இருக்கோமே, அந்த பிரமைதான் போகணும், வேற ஒன்றும் போறதுக்கு இல்லை. இப்பவும் பகவான் தான் வேலை பண்ணிட்டு இருக்கான். ஏதாவது நமக்கு தெரியுமா, வாசல்ல நிக்கிற ஒரு மரம், அந்த மரத்துக்குள்ள என்னென்ன ப்ரோசஸ் நடக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம உடம்புலயும் என்னென்ன நடக்குது ஒண்ணு நமக்கு தெரியாது. ஏதாவது கேட்ஜெட்ஸ் வச்சு போட்டு தான் பார்க்கணுமே தவிர நமக்கு ஒன்றும் சுயமே தெரியாது. அதனால இந்த சரீரம் பிரகிருதியில வந்திருக்கு, சரீரம் பிரகிருதியில நிக்கிறது, சரீரமே பிரகிருதியாக்கம் அது போயிடும். ஆனால் நான் இருக்கேங்கிற ஒரு அனுபவம் இருக்கே, அந்த அனுபவம் வந்து பிரகிருதி அல்ல. அந்த அனுபவத்துக்கு தான் அபிஜ்ஞா ஸ்வராட் அப்படின்னு சொல்லுது. அபிஜ்ஞா ஸ்வராட் முதல் ஸ்லோகத்துல ரெண்டு வார்த்தை வருது, அபிஜ்ஞா ஸ்வராட். அபிஜ்ஞானாக்கா ஒருத்தருக்குள்ளே இருக்கேங்கிற ஒரு அறிவு ஞப்தி. ஸ்வராடுனா ஸ்வயம் பிரகாஷதே, ஸ்வயம் ராஜதே, அது வந்து ஸ்வயமேவ தெளிவுபடுத்துறது நான் இருக்கேன் அப்படின்னு. எல்லாம் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணாலும் நல்லா தெரியும் நான் இருக்கேன் அப்படின்னு தெரியும். அதை பார்த்து ஆச்சரியப்படணும், எப்படி தெரியறதுன்னு ஆச்சரியப்படணும். நம்ம எதையெல்லாமோ பார்த்து ஆச்சரியப்படுறோம், நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுறது இல்லை. ஸ்வயம் பிரகாசமா ஒண்ணு இருக்கு தெரியறது, அகமஸ்மி அப்படின்னு ஒரு அனுபவம் இருக்கு. அந்த சித், அந்த சித் அனுபவத்தை பார்த்து ஆச்சரியப்படணும். இட் இஸ் நெய்தர் பயாலஜிக்கல் பிளேன், இட் இஸ் நெய்தர் சைக்கலாஜிக்கல் பிளேன். இந்த பிளேன் ஒன்றும் இல்லை, அது அது உடம்பு அல்ல, அது அது மனம் அல்ல. இட் இஸ் நாட் மேட் ஆஃப் மேட்டர், இட் இஸ் நாட் மேட் ஆஃப் மைண்ட். அந்த இருக்கேங்கிற அனுபவம் இருக்கே, உடம்போ மனசோ இல்லை. அது என்ன, ஸ்வயம் பிரகாஷத்தே ஸ்வராட் சத்தியம். நம்ம பகவான் சொல்றோமே, அந்த பகவானுடைய
முதல்ல நமக்கு அனுபவப்படுற கலை அக்கமது. அது எப்படி தெரியறது? அன்வயாது இதர் அதர்ஷம். முதல்ல வந்து அன்னும் வியதிரேகதா, சரீரம் நான் அல்ல, மனம் நான் அல்ல, புத்தி நான் அல்ல அப்படின்னு தள்ளினாலும் எது நிற்கிறதோ, எது அவசேஷிக்கிறதோ அது. ஜாக்கிரத்து, சொப்பனம், சுஷுப்தி, மூணு அவஸ்தைகள் இருக்கு நமக்கு இல்லையா. எல்லாருக்கும் அனுபவம் உள்ள மூணு அவஸ்தைகள். இந்த மூணு அவஸ்தைகள்ல சுஷுப்திங்கிற ஒரு அவஸ்தைய நாம எடுத்துட்டோம்னாலே நமக்கு சர்வசாஸ்திரங்களும் புரிஞ்சு நுடலாம். சுஷுப்தினாக்கா சொப்பனம் இல்லாத தூக்கம், நமக்கு போர் அடிக்கவே அடிக்காத ஒரு அனுபவம். வேற எது வேணா போர் அடிச்சுடும், இது மாத்திரம் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் போர் அடிக்க மாட்டேங்கிறது. இன்ஃபேக்ட் ஏதாவது போர் அடிச்சுடுனா அதுக்கு பரிகாரமே தூங்குறது தான். நெச்சர் போர் அடிச்சுடுனா தூங்கினேன், தூங்கினா வந்து போர் அடிக்க மாட்டேங்கிறது. தூக்கத்துல என்ன நடக்கிறது? தூக்கத்துல சுகம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அசாமான்யமான ஒரு சுகம் இருக்கு. அசாமான்யம் ஏன் சொல்றேன்னாக்கா, சாமானிய சுகம் வந்து நமக்கு கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம், மூக்கால மணக்கிறோம், நாக்கால ருசிக்கிறோம், இல்ல இஷ்டப்பட்டது எதையாவது பாவனை பண்றோம், அதெல்லாம் சாமானிய சுகம். இது ஒன்னும் பார்க்கல, ஒன்னும் கேட்கல, ஒன்னும் மணக்கல, ஒன்னும் ருச்சிக்கல, ஒன்னையும் தொடல, ஒன்னையும் பாவனையும் பண்ணல. நானும் இல்லைங்க, நான்கிற அபிமானம் இல்லைங்க. அப்படி இருந்து ஒரு சுகம் அங்க இருக்கு. அந்த சுகத்தை நன்னா புரிஞ்சுக்கணும் அனக்கா, அதோட விலையை நமக்கு தெரியணும் அனக்கா. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சொல்றேன், அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாருக்குமே அனுபவம் இருக்கும், எல்லாருக்கும் அனுபவம் ஆல்மோஸ்ட் இருக்கும். காத்தால ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும்னுட்டு ஒரு 12 மணி வரை முழிச்சுன்றது தொட்டு படுத்துக்கிறோம், அது கூட பஜனை பண்ணினோம், அப்புறம் போய் ஒரு ஒரு மணிக்கு போய் படுத்துக்கணும், படுத்துட்டு 6 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னுட்டு படுத்துண்டா, தெரியாம ஒரு 2 மணிக்கு ஏதோ சத்தம் கேட்டு முழுப்பு கொடுத்துருக்கு. முழுப்பு கொடுத்த உடனே டைம் ஆயிடுத்தோ அப்படின்னு ஒரு க்ஷண நேரத்துக்கு ஒரு கவலை. அதுக்கப்புறம் டைம் பீஸ பாக்குறோம், 2 மணி தான் ஆச்சு, ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. ஒரு சந்தோஷம் இல்லையா, எல்லாருக்கும் அனுபவம். இது சொல்றது எல்லாரும் சிரிக்கிறா பாருங்க, காரணம் என்ன, எல்லாருக்கும் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பகவத் தர்சனத்துக்கு தான் நம்ம போறேன். நம்ம வந்து சாதாரணமா கோவில்லையோ அங்கேயோ இருக்கோ சுவாமியை பாக்குறதுனால நமக்கு இது வந்து ஒரு ஏதோ ஒரு பிலாசபி கிளாஸ் மாதிரி இருக்கலாம், ஆனா நமக்கு அனுபவம் இருக்கிற விஷயம் இது. அந்த சுகம் நம்மளை தெரியாம ஜெனுவினா நம்ம ஹிருதயத்துல இருந்து ஒரு சக்தி என்ன பண்ணிட்டு, இந்த ஜாகிரத அவஸ்தையும் அந்த சுஷுப்தி அவஸ்தையும் கம்பேர் பண்ணிட்டு சுஷுப்தி அவஸ்தைக்கு ஓட்டு போடுறது இல்லையா, ரொம்ப நேச்சுரலா ஓட்டு போடுறது. அது என்ன சொல்றது, கம்பேர் டு தட் ஸ்டேட், இது வந்து ரொம்ப துக்கமான ஒரு ஸ்டேட். நீங்க வந்து ஜாகிரத்துல இந்தியன் பிரசிடண்டா இருக்கலாம், அமெரிக்கன் பிரசிடண்டா இருக்கலாம், உங்களை எல்லாரும் சல்யூட் பண்றதுக்கு காத்துட்டு இருக்கலாம், எல்லா விபவங்களும் எல்லா போகங்களும் உங்க முன்னால இருக்கிற பணக்காரனா இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவனுக்கும் இதே அனுபவம் தான் இருக்கணும். அவனோட ஜாகிரத அவஸ்தை எத்தனை சுகமானதா இருந்தாலும் அவனும் 2 மணிக்கு எழுந்திருந்தானாக்கா, இனி 4 மணிக்கு ஒரு இருக்குன்னு தெரிஞ்சுதானாக்கா, திருப்பி அந்த ஸ்டேட்டுக்கு போறதுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் வருது அவனுக்கு. காரணம் என்ன, எவ்வளவு பெரிய சுக சாமகிரிகளை வச்சுக்கோ, சரி நம்ம நல்ல பரம பக்தரா இருக்கட்டும், நம்ம பூஜை ஜபம் எல்லாம் பண்றவாளா இருந்தாலும் கூட, பஜனை பண்றவாளா இருந்தாலும் கூட, ஒரு 4-5 நாளைக்கு பஜனை கண்டினியூஸா இருந்து தூக்கமே இல்லாம இருக்க முடியாது. அப்புறம் என்ன பண்ணுவோம், திருப்பி அதுக்கு போனோம் நமக்கு. காரணம் என்ன, அங்க ஏதாவது அடைஞ்சோமோ, ஒன்னும் அடையல, ஒன்னும் அடையல, எதையுமே அடையல. எங்க there is no achievement at all, நம்ம ஏதா அடையறதுக்களோ பாக்குறோம். அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ஜபம் பூஜை பஜனை எல்லாம் பண்ணி ஒன்னும் அடையல, ஒன்னும் ஆகலைங்கிறோம், அது வரை சொல்றோம். ஆனா தினமும் பாருங்க, ஒன்னும் அடையலை, எல்லாத்தையும் இழக்கிறோம் இல்லையா. அங்க போறத இன்ஃபேக்ட் யூ ஆர் லூசிங், யூ ஆர் நாட் அச்சீவிங். உடம்ப இழக்கிறீர்கள், மனசை இழக்கிறீர்கள், புத்தி இழக்கிறீர்கள், அகங்காரத்தை இழக்கிறீர்கள், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸுக்கெல்லாம் போய் டெவலப் பண்ண பர்சனாலிட்டி எல்லாம் இழக்கிறீர்கள்.
ஆனா இழக்கிறதுனால யூ ஆர் நாட் லூசிங் எனி திங். பெரிய ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வருதா இல்லையா? ஹோல்னஸ், ஒரு டிவிஷனே இல்லை, என்னோ ஒரு நிறைவு இருக்கு. ஆனா அந்த நிறைவு என்ன தெரிஞ்சு கொட்டுறது இல்லை. அதனாலதான் நம்ம என்ன ரெண்டு ஸ்டேட்மெண்ட் என்ன, சுகமா இருந்தது ஒன்றும் தெரியல. இந்த ஒன்றும் தெரியலைங்கிறது வந்து புத்தி சொல்றது. ஆனா புத்திக்கு அதுக்குள்ள என்ட்ரி இல்லாததுனால புத்தி என்ன சொல்றது, ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்றது. சுகமா இருந்ததுங்கிறது புத்தி சொல்லல, புத்தியால சொல்ல முடியாது, புத்தி சொல்லல. இது சுகமா இருந்ததுங்கிறது டைரக்டா நம்ம ஹிருதயம்னு சொன்னோமே அங்கேருந்து வந்த அனுபவம். ஆனா இந்த ஒன்றும் தெரியல. அப்ப தூக்கம்னு எதுக்கு பேரு? தூக்கம்ங்கிற பேர் வந்து அந்த சுகமா இருந்ததுக்கு அல்ல, ஒன்றும் தெரியலேங்கிற இந்த புத்தியோட அந்த டிக்ளரேஷன் இருக்கே அதுதான் தூக்கம்னு பேர். புத்தி டிக்ளேர் பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் தெரியலேன்னு அதுக்குதான் தூக்கம்னு பேர். அந்த அஜ்ஞானத்தை நீக்கிக்கிறதுக்கு தான் சிரவணம். அந்த சுஷுப்தியில இருக்கிற சுகம் இருக்கே, அந்த சுகம் புத்தியில இருக்கிற ஆவரணத்தினால நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. அது என்னதுன்னு தெரிய மாட்டேங்கிறது. ஆனால் நல்லா சிரவணம் பண்ண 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 நமக்கு இது ஒரு விஷயம் தெரியும். நாம் நம்ம அகங்காரம் பூர்ணமா லயமாகிற இடத்துல பூர்ணமான ஒரு பொருள் இருக்குன்னு தெரியும். இந்த அகங்காரம் கிளம்பின உடனே அந்த பூர்ணத்துவம் நமக்கு நஷ்டமாகிறதுங்கிறதும் தெரியும். சித்தின் வயத்தில் சிறியதொன்று பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு ஆழ்வார்கிட்ட, நம்ம ஆழ்வார்கிட்ட மதுரகவி ஆழ்வார் கேட்டார். அப்படியே புளிய மரத்து கீழே அந்த பிரம்மானந்த சுக சமுத்திரத்துல இருக்கார் அவர். அவர்கிட்ட போய் இந்த மதுரகவி ஆழ்வார் கேட்கிற, அந்த அகண்ட பூமாவில சிறியதொன்று பிறந்தால், சிறியது என்னது? இந்த அபிமானம் தான். அவர் எவ்வளவு விசாரம் பண்ணியிருக்கணும் இப்படி ஒரு கேள்வி கேட்கணும். இந்த அல்பம் ஒன்று பிறந்தால், அது வந்து பாடவேதம் செத்ததின் வயத்தில் நல்லா இருக்கு, அது என்னமோ சரியா படலை எனக்கு தெரியல. இதனால நான் கதையை எப்படியே எடுத்துக்கிறேன், நான் இப்படி எடுத்துக்கிறது தான் எனக்கு அனுகூலமா இருக்கு. சித்தின் வயத்தில் சிறியதொன்று பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், எதை அனுபவிக்கும், அது எங்க கிடக்கும் அப்படின்னு கேட்க, அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு. அந்த அபிமான விருத்தி சாதாரணமா என்ன பண்றது, எழுந்திருந்துருதுன்னா கண்ணால ரூபத்தை தின்னுறது, காதால சப்தத்தை தின்னுறது, மூக்கால மனத்தை தின்னுறது, நாக்கால ருச்சியை தின்னுறது, தொக்கால ஸ்பரிசத்தை தின்னுறது, அதனால அது கலங்கப்பட்டு போயிடுறது. அப்படி இல்லாம அத்தை தின்று அங்கேயே கடந்துதானே அது பூர்ணமா இருக்கும். அப்படின்னா இந்த அபிமானம் உதிக்காம அதை அடங்கி விட்டான ஆத்ம நிவேதனம்னு பக்தியில சொல்றோம். ஞானத்துல வந்து விசாரத்தினால அந்த பூமா, அந்த அகண்டமா பூர்ணமா இருக்கிற ஒரு சுகம், எல்லாருக்கும் அனுபவத்துல இருக்கிற அந்த சுகம், அதுதான் ஆச்சரியம். நம்ம அனுபவத்துல இல்லையே, அனுபவத்திலேயே சொல்றோம், அதை தான் நம்ம அனுபவிக்கிறோம் தெரிய மாட்டேங்கிறது. நமக்கு இப்போ அனுபவத்துல இல்லையே, ஆனால் எப்பவும் அனுபவத்துல வராது. காரணம் என்ன தெரியுமா? இப்போங்கிற அந்த டைம் இருக்கே அது ஒண்ணுதான் டைம், பின்னேங்கிற ஒரு டைம் கிடையாது, கடந்த காலம்னு ஒரு டைம் கிடையாது. அது மனசு போடுற ஒரு பிரமை. இந்த பூதம் பாவிங்கிறது மனசு போடுற ஒரு பிரமை. காலம் வந்து எப்பவும் அனுபவத்துல வருது, இப்போங்கிற காலம் தான். எப்பாவது நம்ம போற வருஷத்தை அனுபவிக்க முடியுமா இப்போ, இல்லை வரப்போற வருஷத்தை அனுபவிக்க முடியுமா? அனுபவம் வர்த்தமானத்துல மனசு அதை தொடர்றதுக்குள்ள அது பூதகாலம் ஆயிடும். அதுல இருந்தே தெரியுது மனசுக்கு வந்து உள்ளத தொட முடியாதுன்னு தெரியும். மனசுக்கு ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கதான் முடியும். அனுபவம் வரணுமானா இப்பதான், பகவான அடையணுமானா இப்ப அடையணும். பகவத் பிராப்தி எப்ப அடையணும்? இப்ப அடையணும். அடையவும் முடியாது, அதை அடையறதுக்கு இல்லை, அது இருக்குப்பா உனக்குள்ள. நீயே அந்த வஸ்துவா தான் இருக்கேன். உனக்குள்ள எது இருக்கோ, உன்னுடைய ஹிருதயத்துல எது இருக்கோ, அது பகவத் ஸ்வரூபம் தான். இந்த அகங்காரம்ங்கிறது மாத்திரம் உன்னை விட்டு போயிட்டானாக்கா பகவத் அனுபவம் வந்துடும். நான் ஒரு செப்பரேட்டா ஒருத்தனா இருக்கேன், நான் ஏதோ அடைய போறேன்னு நினைச்சிருந்தேன்னாக்கா பகவத் அனுபவம் வராது. பவரோகம்னு பேர், அது ஏதோ பவிக்கிறதுக்கு இருக்கிற ஆசை, ஏதோ ஆக போறேன் ஆக போறேன் ஆக போறேன்.
இந்த ஆக போறதுக்கு இருக்கிற வியக்ரதையில உள்ள பொருளை நீ கொட்ட விட்டு விடுற. எது ஆகிறதுக்கு இல்லை, நீ அடங்கினாயானால், சரணாகதி பண்ணினாயானால், ஆத்ம நிவேதனம் பண்ணினாயானால், உனக்கு பூர்ணத்துவம் ஹிருதயத்தில் அனுபவத்துக்கு வந்துடும். அந்த பூர்ணத்துவத்துக்கு தான் சத்தியம் பேர். ஜென்மாத்திய யதோன்வயாதி இதர தஷ்யன், இப்படி வெதிரேகத்தினால தள்ளி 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 உள்ளே இருக்கிற நான்கிற உணர்வு என்ன அப்படின்னு தேடி பார்த்து கேவலமான உணர்வை ஹிருதயத்தில் அனுபவிச்சவன் அதுலேருந்து உதிச்சு அப்புறம் வெளியில பாக்குறான், மேனிஃபெஸ்டேஷனை பாக்குறான். பார்க்கறது அவனுக்கு எப்படி இருக்கு, இதரதஹா அன்வயாது, திருப்பி பார்க்கறது அவனுக்கு எப்படி இருக்குனாக்கா, இது எல்லாமே அதுதானே அப்படின்னு இருக்குது. இப்ப அவனுக்கு வேதமே தெரியல, தானும் அதுவும் வேதம் தெரியலையே, இங்க பகவான்ல இருந்து அந்நியமா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு தெரியுது. ஸ்வர்ணத்தை தெரிஞ்சுட்டவனுக்கு ஸ்வர்ணம்தான் வளை மாலை மோதிரம் கிரீடம் கற்கணம் எல்லா ஆபரணங்களுமா இருக்கு. ஸ்வர்ண நமக்கு வந்து விவகார புத்தி இருக்கிறது ஆபரணம் முக்கியமா இருக்கு. திருட வரவனுக்கு ஆபரணம் முக்கியம் இல்லை இல்லையா. இப்ப நம்ம ராமாயணத்துல இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் ஸ்வர்ணத்தினால பண்ணி வச்சோம்னாக்கா, நம்ம ராமரை நமஸ்காரம் பண்ணுவோம், ராவணன் நமஸ்காரம் பண்ண மாட்டோம், அதுவும் சொன்னதால தான் பண்ணியிருக்கு, நமஸ்காரம் பண்ண மாட்டோம், என்ன பிடிக்காது நமக்கு, நமக்கு ஒரு புத்தி இருக்கு உள்ள ராவணன் ஒன்று. திருடவரன் ராமரை மாத்திரமா திருடின் போனா, முதல்ல ராவணனை தான் எடுத்து செஞ்சு போட்டுப்பான், ஏன்னா 10 தலை இருக்கு, பெருசா இருக்கு. அவன் சொன்ன கனகைக மகாபுத்தி அப்படின்னு சொல்றாரு, கனகைக மகாபுத்தி. அவன் ரூபத்தையோ நாமத்தையோ பார்க்கல, எசன்ஸ் தான் பாக்குறான். எப்ப எசன்ஸ உள்ள பார்த்தா தான் அது பார்க்க முடியும், அதுதான் ப்ரோசஸ். முதல்ல நமக்குள்ள போறது, நம்மள தேடி பாக்குறது, நான் யாரு, என்னோட சொரூபம் என்னன்னு தெரிஞ்சு கொடுக்குறான். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துல எல்லாத்த பார்த்தாலும் இந்த ஹிருதயத்துல எந்த பகவானை பார்த்தோமோ அந்த பகவான் தான் வெளியில எல்லா உருவத்திலையும் இருக்கான். துவம் ஸ்திரீ துவம் குமானசி துவம் குமார உதவா குமாரி துவம் ஜீர்ணோ தண்டேன வஞ்சசி துவம் ஜாதோ பவசி விஸ்வதோ முகா. அது அனுபவிச்ச ரிஷி சொல்றார், பகவானே நீதானே ஸ்திரீயா இருக்கேன், நீதானே புருஷனா இருக்கேன், நீதான் குமாரியா இருக்கேன், நீதான் குமாரனா இருக்கேன், நீதான் விருத்தனா இருக்கேன், உன்னை தவிர எதுவுமே தெரியலையே பகவானே, சகரதும் உன்னோட ஸ்வரூபமா இருக்கேன். அனுபவத்துல வந்தவனுக்கு அவ பாக்குறத, நம்மளையும் பாக்குறத அவ அஜ்ஞானியா பார்க்கவே முடியாது. எப்ப நான் உங்களை அஜ்ஞானியா பாக்குறேன்னு நான் அஜ்ஞானி ஆயிடுவேன், நான் மாத்திரம் ஞானியும் நீங்க அஜ்ஞானிகளாகவும் இருக்கவே முடியாது. எப்போ உங்க பகவத் ஸ்வரூபமா பாக்குறேனோ அப்ப எனக்குள்ள பகவத் அனுபவம் வந்தாச்சுன்னு அர்த்தம். சர்வபூதேஷு எஃப் பஷ்யேத் பகவத் பாவம் ஆத்மனஹா பூதானி பகவதி ஆத்மனி ஏஷ பாகவதோத்தமா. பாகவதோத்தமன் யாரு சொல்ற, அவனுக்கு ஒரு இடத்துல மாத்திரம் பகவான் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல மாத்திரம் லோக்கலைஸ்டா பகவான் இல்லை, அவனுக்கு சர்வபூதங்கள்லயும் சர்வ பிராணிகள்லயும் பகவத் தர்சனம் இருக்கு. அதுக்கு வரத்துக்கு காரணம் என்ன, ஆத்மனஹா பகவத் பாவம், தன்னுக்குள்ள பார்த்துட்டான். மகாராஷ்டிரா சந்துக்கள் கதைகள்லாம் இப்ப ரொம்ப பிரச்சாரத்துல இருக்கு. அதுல ஏகநாதர்ங்கிற பெரிய மகாத்மா, அவர் இந்த பாகவதத்துல ஏகாதச ஸ்கந்தத்துக்கு மாத்திரமா வியாக்கியான மராட்டி பாஷையில ஏகநாதி பாகவதன்னு விட்டு அப்படியே வேதாந்த ஞானத்தை பூரா கொட்டியிருந்தார். அதுல அவர் அவரோட குரு ஜனார்தன சுவாமி கிட்ட 12 வருஷம் இருந்தால் எல்லாரும் கதைகள்லாம் கேட்டிருப்பேன் நிறைய. 12 வருஷம் இருந்தால் அப்புறம் ஜனார்தன சுவாமி வந்து ஏகநாதர்கிட்ட காசியிலேருந்து கங்கை எடுத்துட்டு ராமேஸ்வரத்துல போய் ராமநாதருக்கு அபிஷேகம் பண்ண சொன்னார். அந்த கங்காஜலத்தை எடுத்துட்டு போறவர் கூட நிறைய பக்தர்லாம் இருக்கான். ராமேஸ்வரத்துக்கிட்ட வந்தாச்சு, ஒரே வெயில் கொளுத்துறது, வழியில பார்த்தா ஒரு கழுதை வாயப்படந்துன்னு கிடக்கு தண்ணிக்கு தீர்க்கசுவாசம் விட்டுன்னு இருக்கு. அங்க எல்லாம் தேடி பார்க்கறா, எங்கேயும் ஜலம் கிடைக்கல. இவர் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம அந்த கொண்டு வந்த கங்கா ஜலத்தை உடைச்சு அந்த கழுதை வாயில விட்டு கொடுக்குறாங்க. இவெல்லாம் கேட்கிறா, சுவாமி நீங்க என்ன பண்றீங்க, ராமேஸ்வரத்துல ராமநாதருக்கு அபிஷேகம் பண்ண கொண்டு வந்திருக்கோம் கங்கைய, ராமநாதனுக்கு தான் நான் அபிஷேகம் பண்றேன், ராமநாதன் தான் நான் அபிஷேகம் பண்றேன். கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம, ஏன்னா அந்தர்யாமி ரூபமா பகவான்
எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் தான் இருக்காருங்கிறது அது வந்து ஒரு பாவனையினால வரதில்லை, வஸ்து திருஷ்டி. இப்பவும் நமக்குள்ள அஜ்ஞானம் நமக்கு தோன்றதே தவிர ஞானம் தான் நேரிட்டு நிற்கிறது. சில லட்சணங்கள்லாம் பார்த்தாலே தெரியும் ஆத்மானுபவம் இல்லாதவா யாருமே கிடையாது. என்னக்கா எத்தனை மரணத்தை பத்தி நம்ம கேட்கிறோம் இல்லையா, எத்தனை நேரம் பயந்துக்கிறோம் சொல்லுங்க, ஒரு 10 நிமிஷம் பயந்துப்போம், அதுக்கப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல இவாளையெல்லாம் தூக்கில் போடப்படுறேன் அப்படின்னு நிறைய பேர் ஒரு பெரிய காம்பவுண்ட்ல போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. ஹிட்லர் அவளை வந்து இன்டர்வியூ பண்ண வந்த ஜெர்னலிஸ்ட்டுக்கு ஒரே ஆச்சரியம், என்னக்கா அதுக்குள்ள எல்லாரும் விளையாடிட்டு இருக்கான், இவ விளையாடிட்டு இருக்கா. அவளை கூப்பிட்டு கேட்கிறான், உங்களை எல்லாம் தூக்கில் போடப்படுறானே, நீங்களாம் சாக போறீங்களே, உங்களுக்கு பயம் இல்லையா? ஆ கொஞ்சம் பயந்துடும், எத்தனை நேரம் தான் பயந்துக்கிறதுங்கிறான், எத்தனை நேரம் பயந்துட்டு இருக்கிறது, கொஞ்ச நேரம் பயந்துட்டோம் இல்லையப்பா, நீங்களாம் சாக போறீங்களே, நாங்க மாத்திரம் தானே நீ சாக போறது இல்லையா கேட்டோம் அவங்க ஜெர்னலிஸ்ட் கிட்ட. அந்த ஜெர்னலிஸ்ட் எழுதுறான், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, அவளோட மரணத்தை பத்தி இன்டர்வியூ பண்ற தரத்துல என்னோட மரணத்தை நான் மறந்துட்டேன், அவளுக்கு ஒரு மாசத்துக்குள்ள தூக்கல போடுவேன், எனக்கு எப்ப வரும்னு தெரியாது. அது மாதிரி ஏதோ பரீட்சத்துக்கு 7வது நாள் மிருத்யுபுரம், நமக்கு எந்த மொமெண்ட்ல எந்த கணத்துல வரும்னு தெரியாது, ஆனா ஏன் அந்த நினைப்பு நமக்கு வரமாட்டேங்கிறது? காரணம் என்ன? கொஞ்ச நேரம் நினைச்சா கூட நமக்குள்ள இருக்கிற ஏதோ ஒண்ணு அதை தள்ளி விட்டுடுறது. எங்கேயோ ஒரு குக்கியமா நான் இருந்துட்டே இருக்கிற வஸ்துங்கிற அனுபவம் இருக்கு. மரணம் யாருக்காவது என்ன ஞாபகம் இருக்கா? ஜனனம் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? நம்ம பர்த்டே ஹாப்பி பர்த்டே சொல்றோமே, பிறந்தது யாருக்கு ஓரணும் இருக்கு சொல்லுவோம். எல்லாம் மத்தவ சொல்லி கேட்டது தானே தவிர நம்ம பிறந்தோம்னு ஒண்ணு யாருக்கு அனுபவம் இல்லை. நமக்கு ஒரே அனுபவம் தான் இருக்கு, நான் இருக்கேங்கிற அனுபவம் தான் இருக்கு, இருக்கின்றேங்கிற அனுபவம் தான் இருக்கே தவிர பிறந்தேன்னோ பரிணமிக்கிறது யாருக்காவது அனுபவம் இருக்கும். பால்யம் கழிந்து யௌவனம் வரதோ, யௌவனம் சரீரத்தை பார்த்து சென்சேஷனால கண்ணாடியை பார்த்தோ போட்டோவை பார்த்தோ மெதுவாக தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியறதே தவிர ஃபிசிக்கல் சேஞ்சஸும் நமக்கு அனுபவம் இல்லை. நம்ம அனுபவத்தில் ஒரே ஒரு அனுபவம் தான் இருக்கு, அகமஸ்மிங்கிற ஒரு சித். அதுக்கு அர்த்தம் என்ன? ஆத்மா அனுபவம் நமக்கு இருக்கு, பின்னே ஏன் தெரிய மாட்டேங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் சத்சங்கம். சத்சங்கம் வந்து புது ஒரு அனுபவத்தை உண்டாக்குறதுக்கு இல்லை, இருக்கிற அனுபவத்தை செகஞ்சு செகஞ்சு பார்த்து அதை பார்த்து பார்த்து இருக்கிற அனுபவத்துல கவனத்தை போட்டு ஒரு இருக்கிற ஒரு கல்லை பார்த்து இது பூஜை பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரிதான் இருக்கிற ஒரு அனுபவத்துக்கு நம்ம விலை கொடுத்து தொடங்குறோம். இருக்கிற ஒரு அனுபவத்துக்கு நம்ம வந்து விலை கொடுக்குறோம். அதை சாட்சாத்காரம் பண்ணின வாழ்க்கு நம்மளை பார்க்க தேவை தோணும், நீயும் அதுவா தானே இருக்கேன்னு அவன் சொல்றான். எனக்கு தெரிய மாட்டேங்கிறதே சுவாமி, தெரிய மாட்டேங்கிறதுங்கிறத நீக்கிக்கிறோம், நீ அதுவா தான் இருக்கேப்பா, நீ கவனத்தை அதில் போடு. அதனாலதான் சிரவணத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். எனக்கா இந்த ஞானம் சிரவணத்தினாலதான் வரும், சிரவணத்தால மாத்திரம் கதை முடிஞ்சு போயிடும். லோகத்துல மத்த காரியங்களும் ஆகுது, சமையல் பண்றது கேட்டா பிரயோஜனம் இல்லை, போய் சமையல் பண்ணணும். எப்படி சாம்பார் குழம்பு பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுனால அதுக்கப்புறம் போய் குழம்பு பண்ணணும், அதெல்லாம் தெரிஞ்சுட்டா போறாரு. ஆனால் இந்த ஆத்மா வித்யே பகவத் விஷயமானது தெரிஞ்சுட்டா போறும். காரணம் என்னன்னாக்கா அது வந்து புதுசா ஒன்றும் பண்ணறதுக்கு இல்லை. இதுல கண்ணாடியை மூக்கில் வச்சுட்டே தேடுறோம், கண்ணாடியில் ஒரு கயிறை போட்டு கழுத்துல கட்டின்னு இருக்க அங்கிருந்து தேடுறான், அந்த கண்ணாடிக்குள்ளாலேயே கண்ணாடியை தேடுறான் இல்லையா. அவனுக்கு எங்கேருந்து கொண்டு கொடுக்க முடியும் கண்ணாடி? கொண்டு கொடுக்க வேண்டாம், இருக்கேப்பான்னு காட்டிருந்தான் அவன் தொட்டு பார்க்கிறான், ஐயோ இதையா தேடினேன். அந்த மாதிரி பிரத்யபிஜா ஒன்லி திங். இதுல என்ன ப்ராப்ளம்னாக்கா ஒரு க்ஷணத்துக்கு தெரியும், அடுத்த க்ஷணத்துக்கு மறந்துடுவோம், ஒரு க்ஷணத்துக்கு தெரியும், அடுத்த க்ஷணத்துக்கு மறந்துடுவோம். அதனால திரும்ப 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 சத்சங்கத்துல இந்த பிரத்யபிஜா உண்டாக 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 கொஞ்ச நாள் சிரவணம் பண்ண, சிரவணாதிபிர் உத்தீப்த ஞானாக்னி பரிதாபிதா ஜீவ சர்வமலாம் முக்தா ஸ்வரூபம் உபபத்தியதே அப்படின்னு பகவத்பாதால ஒரு இடத்துல சொல்றா. திருப்பி திருப்பி சிரவணம் பண்ண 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 அரணி கடையர்த்த அந்த அக்னி இழந்திருக்கிற மாதிரி ஒரு ஆள் சொல்லி ஒரு ஆள் கேட்க, இது ஒரு அக்னி, இது ஒரு அரணி. சத்சங்கத்துக்கு பாகவதம் சொல்றது அரணி அப்படின்னு, அரணி கடையிற மாதிரி தான்.
ஆச்சாரியாக்கிய அதரஸ்தாரணி சமனுமில சிஷ்ய சம்யோத்தராரண்ய ஆவேதோத்வாசிதேன ஸ்புடதல பரிபோதாக்னினா தஹ்யமானே. ரெண்டு அரண்யம், நீங்கள் ஒரு அரணி, நான் ஒரு அரணி, இதை கடையணும். ஓ, நீங்கள் ஸ்ரவணத்தினால கடையறேன்னு நான் வார்த்தையை விடுறேன். நானும் ஸ்ரவணம் தான் பண்ணியிருக்கேன். ஆச்சாரியோ அரணி ஆத்யஸ்யா அந்தே வாசியுத்தராரணிஹி தத் சந்தானம் பிரவச்சனம் வித்யா சந்தி சுகாவா. இதுலேருந்து ஒரு அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவம் வந்து அறிவு இல்லை, புத்தியினாலே இருக்கிற அறிவு இல்லை, ஒரு ஞப்தி, ஒரு உணர்வு. எப்பவோ ஒரு க்ஷணத்தில் கேட்டுட்டே இருக்கிற ஒரு க்ஷணத்தில் அந்த உணர்வு ஏற்பட, அதுக்கப்புறம் நம்ம பழைய மாதிரி இருக்கவே மாட்டோம். அதுதான் சத்சங்கத்தோட விசேஷம். அது எப்பாவது ஏற்பட்டால் தான் நம்ம சத்சங்கம் ஆச்சுன்னு அர்த்தம். அது வேற ஏதோ கதை கேட்டோம்னு அர்த்தம், ஏதோ கேட்டோம் போனோம். எப்போ வந்து நமக்கு அந்த ஸ்ரவணம் வந்து ஸ்ரவிக்கிற விஷயத்திலேருந்து ஸ்ரோதா கிட்ட திரும்புறதோ, கேட்கிறவன் மேல கவனம் விழுறதோ, இந்த கேட்கிறவன் யாரு அப்படின்னு கவனம் தனக்கு நேர பிரத்யக் பிரவாகம் உண்டாகிறதோ, ஒரு ஒரு அந்த அனுபூதியோட நெருப்பு உள்ள ஜுவலிக்கிறதோ, அப்பதான் நம்ம சரியா சிரவணம் பண்ணினோம்னு அர்த்தம். அது ஒரு க்ஷணம் உண்டானாச்சா உண்டானாக்கா அதோட ஞாபகம் நமக்குள்ள அப்புறம் இருக்கும். அப்படி இருந்துதானா நமக்கு வஸ்து என்னன்னு தெரியும். அந்த வஸ்து என்னன்னு தெரியும். அதனாலதான் திரும்ப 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 கேட்கிறான். இல்லாட்டா ஒரு கதையை ஏன் திரும்ப திரும்ப கேட்பானே? ஒரு கேட்டா என்ன கதைன்னு எல்லாருக்குமே தெரியுமோ இல்லையோ? அப்புறம் என்ன திரும்ப திரும்ப என்ன கேட்கறதுக்கு இருக்கு? அது வெறும் கதையா இருந்ததுனால அப்ப திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு, உங்களை ரசிக்கிறதுக்கு நான் புதுசு புதுசா படிச்சுன்னு வரணும், புதுசு புதுசா அதுல சமத்காரம் போடணும், அப்படியே நீண்டு போகும் இல்லையா? அது இல்லை. பாகவதத்துல இந்த கதைகள்ங்கிறது சொல்லிட்டே இருக்கிறத மெதுவா மெதுவா அந்த வஸ்துக்கு கொண்டு வந்து தான் இந்த கதைகள் எல்லாமே. கேரளாவில் ஒருத்தர் பாகவதம் சொல்லுவார், அவர் சொல்லுவார் இந்த கதைகள்லாம் எப்படின்னாக்கா, ஒரு பையனுக்கு வந்து ஸ்கூல்ல எக்ஸாமுக்கு போறான், அவங்க ஒரே ஒரு எஸ்ஏ மாத்திரம் தெரியுமா, படிக்கவே மாட்டான், ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருந்தது தென்னை மரத்தை பத்தி ஒரு எஸ்ஏ. போய் அந்த தென்னை மரத்தை பத்தி கேட்பான்னு பார்த்தா அவன் என்ன கேட்டாலும் மாடை பத்தி கேட்டாலும் பரீட்சை. அப்ப மாடுக்கு ரெண்டு கூம்பு உண்டு, வால் உண்டு, அது பால் கறக்கும், அதை நம்ம தென்னை மரத்துல கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மரத்தை பத்தி சொல்லு. அடுத்த எக்ஸாமுக்காவது தென்னை மரத்தை பத்தி கேட்பான்னு பார்த்தா அது கோழியை பத்தி கேட்டான். கோழியும் தென்னை மரத்தை எப்படி கனெக்ட் பண்றதுன்னு தெரியல. கோழி காத்தால கூவும், அது முட்டை போடும், அதை நாம தென்னை மரத்துல கட்ட மாட்டோம், எப்படியோ சுத்தி சுத்தி தென்னை மரத்துக்கு. அந்த மாதிரி கதையெல்லாம் வச்சுட்டு அதை சொல்லி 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 என்ன கதைங்கிறத நம்ம மனசு ஏதோ புரியற மாதிரி இருக்கும் இல்லையா? நம்ம மதில் கிரகிதா பகவத் கதா. விதுரர் சொல்றார் இந்த கிராமிய கதா அமிகாதே, கிராமிய கதைகள்லாம் சொல்லி ஏன்னா இவனுக்கு அந்த லௌகீக விஷயங்கள் சொன்னா இவனுக்கு புரியுமோ இல்லையோ, அதனால அவனுக்கு சொல்றதெல்லாம் புரியறதெல்லாம் புரிய வச்சு அவன் அப்படியா அப்படி என்னாச்சு அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு கதை கேட்பனும் இல்லையோ. அப்படி கேட்டுட்டே இருக்க மெதுவா அதோட சாரம் ஹிருதயத்துக்கு போறதுக்கு பண்ணினார் வியாசர் பாகவதத்தை. பாகவத மகாத்மியம் சொல்றத ஒன்று சொல்லப்படுவது, பக்தி மாதா ஒரு கன்னிகையா இருக்கணும், அவன் நாரதர் வழியால போறத நாரதரை கூப்பிடுறா, கொஞ்ச நேரம் நிலுங்கும், எல்லாரோட துக்கத்தையும் நீங்க நீக்கிறீங்களே, எனக்கு ஒரு தாபம் இருக்கு, என்னோட தாபத்தை நீங்க நீக்குங்களேன். கோபோ சாது சாந்திஷ்ட மச்சிந்தாம் அபிநாசய தர்சனம் தவலோகஸ்ய சர்வதா அகஹரம் பரம். உங்களை பார்க்கறதே பெரிய நிம்மதிக்கு காரணமா இருக்கு, கொஞ்ச நேரம் நில்லுங்களே. நாரதர் பார்த்தா யாருமா நீ? இதெல்லாமே ரொம்ப அர்த்தவத்து. அவள் பக்தி, அவள் கன்னிகையா இருக்கா, சொல்லிச்சுன்னு இருக்கா. அவளை பார்த்து நாரதர் கேட்கறா நீ யாருமா அப்படின்னு கேட்கறத அவள் சொல்றா, உங்களுக்கே என்ன தெரியலைனாக்கா அப்படின்னு லோகத்துல யாருக்கும் என்ன தெரியாது. ஏன்னா நீங்க தானே பக்தி சூத்திரம் பண்ணினவர், பக்திக்கு ஆச்சாரியனே நாரதர் தான். அப்படி இருக்கிற நாரதர் இந்த பக்தியை பார்த்து நீ யாருன்னு கேட்கறதுக்கு காரணம் உண்டு. என்ன காரணம்னு சொல்றாங்கனாக்கா, நான் தனியே இருந்தா உங்களுக்கு என்ன தெரியாது,
பக்தி எப்படி இருக்கணும்? மகத் அனுகமனத்யா பக்தி ரேவாத்ர சாத்யா கபில தனுரிதித்வம் தேவகூத்தியை நியகாதி. நாராயணேந்திர பட்டதிரி சொல்ற, மகத் அனுகமனத்யா பக்தி ரேவாத்ர சாத்யா கபில தனுரிதித்வம் தேவகூத்தியை நியகாதி. மகதனுகமலபியா பக்தி, மகான்கள் ஒரு பக்தி இருந்து ஒரு பக்தியை காட்டியிருக்கா. அவ வந்து நாம பக்தி ஈசி நம்ம சொல்லிக்கிறோம். தியாகராஜ சுவாமிகள் சொல்ற, தெரியலேந்து ராம பக்தி மார்க்கம். ராம பக்தி என்னன்னு எனக்கு தெரியலங்கிறார். ராம பக்தி என்னன்னு எனக்கு தெரியலன்னு தியாகராஜன் சொல்ற, நம்ம என்ன பக்தி தெரிஞ்ச மாதிரி நம்ம பேசிக்கணும். நாரதர் சொல்றார் பக்தி சூத்திரத்துல, எல்லப்துவா புமான் ஸ்தப்தோ பவதி திருப்தோ பவதி மூக்கோ பவதி ஆத்மாராமோ பவதி ந கிஞ்சித் வாஞ்சதே ந சோச்சதே. எது கடைச்சொல்றா அவன் அடிச்சு போட்ட மாதிரி இருப்பான். ஸ்தப்தோ பவதி திருப்தோ பவதி, நம்ம ஒன்னும் உலகத்துல ஆசைப்பட மாட்டான். ஆத்மாராமோ பவதி, தன்னிலேயே தன்னையே ரமிச்சுன்னு இருக்கான். நகிஞ்சித் வாஞ்சதே, உலகத்துல எதையுமே அவன் ஆசைப்படுறது இல்ல. நோச்சதே, துக்கம் இல்லை அவனுக்கு. அப்படி இருக்கிற ஏதோ ஒரு அனுபவத்துக்கு பக்தியின் வேறுங்கிறார் அவர். அது என்ன தெரியல. அந்த பக்திக்கு பின்னா, அதுக்கு பக்திக்கு காரணம் என்ன? நாரதன் இந்த கண்ணிகையை பார்த்து நீ யாரையும் கேட்கிறார் பக்தி மாத்தா சொல்றா, இங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காளே காவிமௌ, இவ ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு கேட்கிறார். வயசானவா, ரொம்ப வயசானவா, எழுந்திருக்கவே முடியல அவளுக்கு. வார்த்தைக்கும் பார்த்து என்னோட குழந்தைகள்ங்கிறாவ. இவ்வளவு சயின்டிபிக்கலி ப்ரோக்ரஸ் ஆன நம்ம காலத்திலேயே கூட முடியாத மாதிரி அம்மா கண்ணியா இருக்கிறதும். இப்ப ஆணை பொண்ணா மாத்திரா, பொண்ணு ஆணா மாத்திரா, ஆனா இன்னமும் 16 வயசு பொண்ணுக்கு வந்து 90 வயசு புள்ளகள் பிறக்க முடியாது. இது எப்படி நடந்தது? இது எப்படி உனக்கு குழந்தைங்கிற அவ இப்படி கழுவாளா கழுகுகளா கிடக்கிறாளே, எழுந்திருக்க முடியாம கிடக்கிறாளே? இது ஞானம், இது வைராக்கியம். அவ ஏன் இப்படி வந்துட்டா? அவளை ஏத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை உலகத்துல. நல்லா பாக்கணும் இந்த கதைய. பக்தி சொல்ற, நானும் இப்படிதான் இருந்தேன். பாரத தேசத்துல உற்பன்னா திரவிடேஜாகம் விருத்தியும் கர்நாடக ஏகதா கொஜித் கொஜித் மகாராஷ்டிரே குர்ஜரே ஜீர்ணதாமகதா. நான் வந்து தமிழ்நாட்டுல பிறந்தேன், திரவிட தேசம் பக்தி பிறந்த இடம். அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார் அப்படின்னு சொன்ன இடம். அன்பையும் ஞானத்தையும் வேறு பிரிச்சு பார்க்காம, அன்பு வேற பகவான் வேற தெரியாம இருந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பிறந்ததுனால காவேரீச்ச காவே அந்த நதிகளை எல்லாம் சொல்லி ஏகாதசத்துல வருது. பக்தாஸ்தாவத் கலௌ ஸ்யுஹ் த்ரமிளபுவிததௌ பூரிஷஸ்தத்ர ஜோச்சைஹ் காவேரீம் தாம்ரபர்ணீம் அனுகில கிருதமாலாம் ச புண்ணியாம் பிரதீச்சீம் ஹா மாமப்யேதத் அந்தர்பவமபி ச விபோ கஞ்சித் அஞ்சத்ரஸம் த்வயி ஆஷாபாஷை நிபத்திய பிரமயன பகவன் பூரயத்வன் நிஷேவாம். பட்டதிரி சொல்றார், குருவாயூரப்பா நானும் அந்த லிஸ்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேங்கிறார். பக்தா தாவத் கதௌ ஸ்யுஹ், கலியில நிறைய பக்தர்கள் வருமா. திரமிழ புவிததா பூரிஷஸ்தத்ரச உச்சைஹி காவேரீம் தாமிரவர்ணீம் அனுகில கிருதமாலாம் ச புண்ணியாம் பிரதீச்சீம். காவேரி தாமிரபர்ணி வைகை பாரதப்புழை, அந்த பாரதப்புழையை தான் எடுத்திருந்தா. பாரத புழையை தான் பட்டதிரி சொல்றார், நானும் ஹா மாமபி ஏதது அந்த பவம் அப்படிங்கிற பிரதீச்சி. இதுக்கெல்லாம் கிட்ட நானும் பிறந்து விட்டேனே, நானும் இதுக்கு நடுவில் மாட்டின்னு விட்டேன். நிறைய பக்தாள் வருவாங்கிற லிஸ்ட்ல ஏபி பந்தி ஜலம் தாசம் மனுஜா மனுதேஸ்வர பிராயோ பக்தா பவிஷ்யந்தி வாசுதேவே அமதாசயா. அதோட ஜலம் குடிக்கிறவர்களும் பக்தாள் ஆகிடுவான்.
அதுல பாட்டிங்க என்ன இன்னுமே ஆஷா பாஷத்துல மாட்ட வைக்காது சிக்க வைக்காதுங்கிறார் பட்டத்திரி. அப்படி பக்தி தமிழ்நாட்டுல பிறந்து கர்நாடகத்துல தாசர்கள்லாம் வாழலாம் பக்தாலாம் வந்திருக்கிறதா இருக்கலாம், நிறைய ஞானிகள் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. பக்தாள்னா பாகவதத்துல வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கிற பக்தி கேட்டகரியில மாத்திரமா போட முடியாது, ஞானிகள்லாம் பக்தாள் தான் பாகவதத்துல. அதனால விருத்தியும் கர்நாடக ஏகத்தா கொஜித் கொஜித் மகாராஷ்டிரத்துல நிறைய வந்தா அங்க இருக்கு. குர்ஜரம்னா குஜராத்ல வந்து ஜீர்ணத்தா அந்த பொறுத்துள்ள ஜீர்ணமாயிடுதான் பக்தி. அப்புறம் விருந்தாவனத்துல வந்தவொடனே திருப்பியும் நான் அப்படியே செழிச்சுட்டேன் அப்படிங்கிறவ. ஆனா விருந்தாவனத்திலையும் யாரும் வைராக்கியத்தையும் ஞானத்தை எடுத்துக்கிறது இல்லையா, பக்திக்கு எவ்வளவு வந்துருது. ஆனா அந்த பக்தி ஞான வைராக்கியம் இப்போ நம்ம அந்த பக்கம் பார்த்தோம்னாக்கா நிறைய பக்தி இருக்கு, நிறைய லட்சம் லட்சமா ஜனங்கள் வந்து கதைகள்லாம் கேட்கிறா. ஒரு மாதிரி அந்த பக்தி வந்து ஞான வைராக்கியம் இல்லாம பக்தியா தான் நிறைய இருக்கும். அதனாலதான் லோகத்துல பிரச்சாரமும் ஆகும், எல்லாருக்கும் ஆடுறதுக்கு பாடுறதுக்கு சுகமா இருக்கும், எல்லாம் நமக்கு ஒரு ஒரு உற்சவமா இருக்கும், ஆகோஷமா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் போக பிரதானமா இருக்கும், அதனால எல்லாருக்கும் எடுத்துக்க முடியும். அதனால அந்த பக்தி நிறைய பிரச்சாரத்துல இருக்கு. அப்படி இருந்தாலும் அதுல ஒரு அன்பு இருக்கு, அந்த அன்புங்கிற ஒரு எலமெண்ட் இருக்கு. ஆனால் அந்த பக்தி ஞான வைராக்கியத்தோட இல்லாததுனால சம்பூர்ணமான ஒரு திருப்தியை நிறைவை முக்தி சுகத்தை கொடுக்க மாட்டேங்கிறது. அதனால இந்த பக்தி கன்னியக்க சொல்றா இவளை எழுப்பி விடுங்களேங்கிறனா. அதுல இன்னொரு ஆசுவாசம் என்னன்னாக்கா பக்திங்கிறது எப்படி இருந்தாலும் சரி, ராகத பக்தியா இருந்தாலும் சரி, அது வந்துடுத்துனாக்கா ஞான வைராக்கியத்தை எழுப்புறதுக்கு அதுவே வழியை பார்த்துக்கிறது. அதனால நம்ம வந்து பக்தி எப்படி இருந்தாலும் எந்த விதத்துல இருக்கிற பக்தியா இருந்தாலும் அது சிரேஷ்டம் தான். அது பிராகிருதமா இருக்கிற பக்தியா இருந்தாலும் அஞ்ஞானத்தோட இருக்கிற பக்தியா இருந்தாலும் பக்தி இருக்காம அந்த பக்தி சிரேஷ்டம் தான். அந்த பக்திங்கிற ஒரு அனுபவம் மாத்திரம், இன்ஃபேக்ட் பக்திங்கிறது ஈஸ்வரன் கிட்ட பக்தின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், பக்தியே ஈஸ்வரன் தான். அந்த ஈஸ்வரனோட மூச்சு காத்து தான் பக்தி. ஈஸ்வரன் மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிக்கிறது தான் நம்மளை தெரியாம வர அலௌகிகமான அன்பைத்தான் நம்ம பக்தின்னு கூப்பிடுறோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அன்பு உள்ளேந்து வரத்தான் நம்ம பக்தின்னு கூப்பிடுறோம். அந்த பக்தி வந்து சொன்னா ஞான வைராக்கியத்தை எழுப்பி கொடுக்கும். நாரதர் பரவாயில்லைம்மா நான் எழுப்பி தரேன் பயப்படாதேன், பகவத்கீதை படிச்சேன், உபனிஷத் படிச்சேன், எல்லாம் படிச்சுட்டோம், அது கொஞ்சம் எழுந்திருக்கிற மாதிரி இருந்துதான் அப்படியே கொட்டாவை விட்டுட்டு நன்னா தூங்கிட்டான். இது என்ன காரணம் புரியல என்னவர்களுக்கு. கீதையும் உபனிஷத்தும் படிச்சு எழுந்திருக்காத ஒரு பக்தி நம்ம எப்படி எழுந்திருக்க போறது? The only door is closed. எனக்கா உபனிஷத் வித்தியை தான் நமக்கு பிரமாணம், உபனிஷத்து தான் நமக்கு பிரமாணம், அதுக்கு மேல ஒரு பிரமாணம் கிடையாது. அதுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில நடைமுறையில எப்படி கொண்டு வரணுங்கிறது பகவத்கீதையை படிச்சு தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டுமே எனக்கு பிரயோஜனப்படலைனாக்கா பின்ன இவனுக்கு எப்படி பக்தி வரும், ஞான வைராகியத்தோட இவன் இருக்க போறான், அத்தியாத்மமான ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு என்னத்தை போட்ட விட்டோம் தெரியல. அப்புறம்தான் பாகவதத்தை சப்தாகமா பண்ணு அப்படின்னு அசரீரி வாக்கு கேட்கறது. இங்க ஒரு குவஸ்டின் வரல, இந்த உபனிஷத்தும் கீதையினாலையும் வராத்தது பாகவதத்துல என்ன வர போறது? உபனிஷத்துல இல்லாத ஏதோ ஒன்று பாகவதத்துல சொல்லி இருக்குன்னாக்கா ஆர்ஷ சம்பிரதாயம் என்னன்னா பாகவதத்தை மூடி வச்சுடணும், திறக்காத. என்ன உபனிஷத்துல சொல்லாதது நீ என்ன சொல்ல போற இதுல? என்ன பரம பிரமாணமா இருக்கிற கிரந்தம் எது ஈஸ்வரனே ரிவீல் பண்ணினதோ, எது அபௌருஷயமோ, எது ஸ்வயம் பிரகாசமோ, அதுல இல்லாதது ஒண்ணும் இதுல வந்துட்டு மூடி வச்சுடும் புஸ்தகத்தை. பகவத்கீதை சாட்சாத் பகவானே சொன்னது, அதுல இல்லாத இதுல என்ன வரப்படுது? இல்லப்பா, காரணம் என்னன்னா ரொம்ப பக்குவங்களா இருக்கிறவாளுக்கு உபனிஷத் சிரவணம் ஒரு வாட்டி ஒரு உபனிஷத் சிரவணம் பண்ணினா போதும் அவன் ஜீவன் முக்தனாயிடுவான். இல்ல கொஞ்சம் கூட சித்தசுத்தி இருக்கு, இன்னமும் அவளவு பக்குவம் ஆகலைனாக்கா பகவத்கீதையை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையை எப்படி கர்மயோகமா வச்சுக்கணும், எப்படி நிஷ்காமியமா நிசங்கமா இருக்கணும் எல்லாம் புரிஞ்சுட்டு அதை அப்ளை பண்ணி அவன் ஆயிடலாம். ஆனா உலகத்துல வந்து 80% 90% ஆளுங்க எப்படின்னாக்கா அவளுக்கு நீங்க என்ன சொல்லுங்கோ, என்னதான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுங்கோ,
யாரோ ஒருத்தர் இருந்து காட்டலையானா அவள் அசங்க மாட்டான். நமக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது ஏதோ ஒன்று வேணும். இந்த கிளிப்பிள்ளையை சொல்லி கொடுக்கறதுக்கு அவ இந்த தத்தையை சொல்லி படிக்க வைக்கிறத என்ன பண்ணுவாள், அது என்ன சொன்னாலும் பேசாது, சொல்லி கொடுத்து பார்த்தா பேசாது. இப்போ லாஸ்ட்ல என்ன பண்ணுவோம், ஒரு கண்ணாடி அதுக்கு முன்னால் வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னாலே இருந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னாக்க அந்த தத்தை கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த தத்தைக்கே ஒரு பிரமை, நம்மள மாதிரியே ஒரு தத்தை பேசுறதே, நம்மள மாதிரியே ஒரு கிளிப்பிள்ள பேசுறதே, அப்ப நம்மளும் பேசணும் அப்படின்னு தொடங்கி விடுவோம். எப்பவுமே நமக்கு பாடி மைண்ட் ஐடென்டிபிகேஷன் இருக்கிறதுனால நம்மளை போலயே சரீர மனசோட யாராவது இருந்து இதை காட்டினாள்னாக்கா அது ஒரு பெரிய பவர், அது நமக்கு தேவைப்படுறது. நமக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது யாரோ ஒரு உத்தர வேணும், இல்லாட்டா நிறைய ஆர்குமெண்ட்ஸ் நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் வயசு காலத்துல தான் முடியும் அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட், இதெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் அதெல்லாம் காக்கப்படாது, அங்கேயா உருப்பிட்டு போயிடுவாங்க. வயசானப்புறம் அந்த சப்தாகத்துக்கெல்லாம் போய் உட்காந்துக்கலாம், சேஃப், காது கறக்காது. சில பேர் யௌவனத்தை இதெல்லாம் நிறைய அஜ்ஞானம் இருக்கும், குழந்தைகளுக்கு யாருக்காவது பத்தி வருமா அப்படின்னு கேட்டுதாங்க. ஒரு பிரஹ்லாதன், ஒரு துருவன், கர்ப்பத்துக்குள்ளேந்து சொல்லி கொடுத்துதானே பக்தி வரும்னாக்க, கர்ப்பத்துக்குள்ளேருந்து பிறக்கிறதையே அவன் வரான் வெளியில, கர்ப்பத்துக்குள்ள இருக்கிறதையே பக்திய போதனம் பண்ணி பெரிய ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன். என்னன்னாக்கா புத்தி உள்ளவாளுக்கு தான் புரியும் ஞானம் அப்படின்னு சொல்றோம். நம்ம கர்ப்பத்தில் இருக்கிற எந்த குழந்தைக்கு புத்தி இருக்கணும்னு சொல்லணும், கர்ப்பத்தில் ஏதாவது குழந்தைக்கு பிரெயின் ஒர்க் பண்ணுமா, அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்குள்ள நாரதர் வந்து ஆத்ம வித்தியை சொல்லி ஏச வைக்கிறார். அது பார்க்கறதே பூர்ணம், ஒரு சாதனை பண்ணல பிரகலாதன், துருவன் சாதனை பண்ண கடோரமா தபஸ் பண்ண, 5 மாசம் ஜலபானம் இல்லாம வாயு இல்லாம, அதுக்கப்புறமும் பகவான் பிரத்யட்சமா பார்த்துட்டு அழுதுனே போறேன். துருவன் பகவான பார்த்துட்டு நான் சம்சாரத்தை வாங்கிட்டு போறேன்னு அழறான். பவச்சிதம் அயாச்சேகம் பவம் பாக்கிய விவர்ஜிதா. இந்த பிரகலாதன் கதை பார்த்தா ஒரு தபஸு ஒன்றும் கிடையாது, குரு கிருப்பை கர்ப்பத்தில் இருக்கிறதையே போய் வேலை பண்ணிவிடும், பிறக்கிறத பூர்ணமா. ஒரு குழந்தைக்கு பக்தி வருமா கேட்டா பிரகலாதன், எங்களுக்கெல்லாம் வயசாச்சு, குடும்பத்துல நிறைய பட்டாச்சு, எங்களுக்கெல்லாம் பக்தி வருமானு கேட்டா ஒரு குந்தி, அவளை போல யாரும் குடும்பத்துல பட்டிருக்க முடியாது. தைரியமா சொல்றேன், பகவானே என்ன ஆபத்து வேணா வரட்டும்ங்கிற, நான் பட்ட பாடெல்லாம் போறோம், அந்த ஒரு பாடுபட்டதும் எனக்கு உங்ககிட்ட பக்திக்கு பிரயோஜனப்பட்டது, அதனால எனக்கு துக்கத்து கொடு பரவாயில்லைங்கிற. விபதோ நைவ விபதா சம்பதோ நைவ சம்பதா விபத் விஸ்மரணம் விஷ்ணு சம்பத் நாராயண ஸ்மிருதி. பகவத் முதல்ல இருந்து சொல்லாம போட்டிருக்கீங்க, விபதோ நைவ விபதான்னு குந்தி சொல்ற, ஆபத்துங்கிறது ஆபத்து இல்லை சம்பத், பகவான மறக்கிறது தான் ஆபத்து, பகவான நினைக்கிறது தான் சம்பத்துங்கிற குந்தி. அவளை பார்த்தா நமக்கு வந்து வயசான அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியாது, குடும்பத்துல கஷ்டப்பட்டதுனால பக்தி வராதுன்னு சொல்ல முடியாது. யாரோ டெத் பெட்ல படுத்துட்டு இருக்கா, நிறைய வலிக்கிறது உடம்பெல்லாம், இப்ப போய் எனக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ண முடியுமா, உடம்பு பூரா அம்பு புத்தின்னு ஒருத்தர் படுத்துட்டு இருக்கார் பீஷ்மன், உடம்புல ஓரோ இஞ்சிலையும் சரம் பூந்திருக்கு, அதுல படுத்துட்டு அவர் சொல்றார், என்னோட புத்தியில இருக்கிறது எல்லாம் பகவான தவிர எல்லாத்தையும் நான் கிளீன் பண்ணி ஆச்சுங்கிற, இப்ப கிருஷ்ணன் தான் எனக்கு தெரியல. குடும்ப ஸ்திரீகள் படுப்பு இல்லாத ஸ்திரீகள் அவளுக்கு பக்தி வருமா, அவ்ரதா அதப்த சபசா கோபிகைகள். பகவான் ஏகாதசத்துல சொல்றார், ஐ வில் ரிவீல் யூ தி கிரேட்டஸ்ட் சீக்ரெட் சொல்லிட்டு 12வது அத்தியாயத்துல பகவான் உத்தவர் கிட்ட சொல்றார், நீ ரொம்ப சகாவா இருக்கிறதுனால நான் சொல்றது அப்படியே நீ எடுத்துப்பாங்கிறதுனால நான் பெரிய ரகசியத்தை சொல்றேன். எந்த சாஸ்திர படனம் தபஸு யோகம் சாங்கியம் இதனால என்ன கிடைக்காதது, சத்சங்கத்தினால கிடைக்கும். ஒரு விளக்குல இருந்து விளக்கேத்துற மாதிரி
ஞானிகள் சங்கத்திலேருந்து இது ஒரு ஹிருதயத்துக்கு வந்துடும். பெரிய ரகசியம். சுகோப்பியம் அபிவக்ஷாமி தொன்மே விருத்திய சுகத் சகா. சுகோப்பியம் கிரேட்டஸ்ட் சீக்ரெட். சீக்ரெட்னா என்ன அர்த்தம்னாக்கா சொல்லப்படாதுன்னு அர்த்தம் அல்ல. இந்த ஸ்பிரிச்சுவல் சீக்ரெட்ஸ் எல்லாமே நீங்க அந்த ஸ்டேட்ல இருந்தா தான் புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் அதுக்கு சீக்ரெட்னு பேர். அதாவது இப்படி காதல சொல்லணும்னு அர்த்தம் இல்லை. நீங்க அதை ரிசெப்டிவா இருந்தா உங்களுக்கு சொன்னா போய் சேரும், இல்லாட்டா சேராது, அவ்வளவுதான். பகவான் சொல்ற இந்த கோபிகள் என்ன படிச்சா என்ன தெரியும்? அவளுக்கு அவ்ரதா, அவரு விரதம் இல்லை, அதப்த தபசாக. பின்ன எப்படி அடைஞ்சா? சத்சங்கத்தினால அவளுக்கு வந்துடுது. அந்த சாதாரண ஸ்திரீகள், அந்த விப்ரபத்னிகள் சமையல் கட்ட தவிர அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்கிறதா நல்லா படிச்சவாள், அப்படி இருக்கிற ஞானிகளும் இருக்கா. யாரையுமே நீக்க வைக்கல. தாரித்யம் பணத்துக்கு கஷ்டம், பத்தியா பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கிற குச்சேல. கிருஷ்ணசியாசி சகாகர்ஷித் பிராமணோ பிரம்மவித்தமஹ. பிரம்ம ஜானிகள்ல சிறந்தவர்ங்கிறது. அது சரி, பணம் நிறைய வந்தா மறந்துடுவோம் அப்படின்னாக்கா இன்னமும் தனம் வர முடியாது. அப்படி அக்ஷயமான தனம், அக்ஷய ரத்னாபரண ஆயுதாதிஷு அனந்த கோஷேஷு அகரோத் அசன்மதி அம்பரீஷம். எடுத்தா தீராத தர்மம். அதுக்கு நடுவில் உட்கார்ந்துட்டு பக்தியோட இருக்கான். இதை பார்க்கறத இதெல்லாம் என்னத்துக்கு சொல்றதுனாக்கா பாகவத புஸ்தகத்தோட முடியலை நமக்கு பாகவதம். இப்பவும் நம்ம மகான்கள் சரித்திரங்களை எல்லாம் பார்த்தால் பாகவதம்னா என்ன? மகச்சரித்திரம், பாகவதானாம் சரித்திரம். மகாபுருஷாவோட பயோகிராபி எல்லாம் நீங்க ஜீவ சரித்திரம் எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றுல நமக்கு ஒரு ஐடென்டிபிகேஷன் வரும். எங்கேயோ நம்மள மாதிரி அவ இருந்திருப்பா, எங்கேயோ நம்மள மாதிரி ஏதோ கஷ்டப்பட்டிருப்பா. இந்த மகாராஷ்டிரா சந்துக்களோட கதை இவ்வளவு பிரச்சாரமாக காரணம் என்ன? எல்லாம் அதிகமா கிரகஸ்தாலா இருக்கா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்னு வந்து செருப்பு குத்தியா இருக்கான், ஒன்னு வந்து துணி டெய்லரா இருக்கான், ஒருத்த வந்து பலதரப்பு வியாபாரம் பண்றவனா இருக்கான். இதெல்லாம் பார்த்தா ஓ அவளுக்கு முடியும், எனக்கு முடியும், இவனை தெரியாம அன்கான்சியஸா ஒரு ஐடென்டிபிகேஷன் வருது. இந்த ஐடென்டிபிகேஷனுக்காகத்தான் பாகவதத்தை எழுதினார் வியாசர். ஞானமும் வைராக்கியமும் எவ்வளவுதான் விஸ்தரிச்சு சொன்னாலும் யாரோ இருந்திருக்கா, என்ன மாதிரி உள்ளவா இருந்திருக்கா இவளுக்கு பார்க்கணும். அதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணி நினைக்கிறார் வியாசர். நம்ம பார்த்தா கிடைக்கும், நம்மள மாதிரி யாரையோ கிடைக்கும். நம்மள மாதிரியே வாழ்க்கையை வாழ்ந்தவாட யாரையோ ஒரு ஆளை பார்க்கறத நம்ம இன்ஸ்பிரேஷன் வந்ததுன்னு சொல்றோம். காரணம் என்ன? வேற ஒன்றும் இல்லை, நம்மள மாதிரி ஏதோ இருந்திருக்கா கொஞ்சம். அதனால்தான் நம்ம வாழ்க்கையில ஏதோ, அதனாலதான் பாகவதம் கேட்கறது எங்கேயோ அஃபெக்ட் ஆகிறதுக்கு காரணம் என்ன? எங்கேயோ நம்ம குடும்பத்துல இருக்கிறது அவளுக்கு நடந்திருக்கு, நம்மள மாதிரி ஒரு நிலையில இருக்கு. காரணம் என்ன? குடும்பத்துல நம்ம குடும்பத்திலையும் கலகம் இருக்கு, அவ குடும்பத்துல ஒரே கலகமா இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படி இருந்துட்டு பக்தியா இருந்திருக்காருன்னு வேண்டி இருக்கிறது. அதுக்குதான் வியாச பகவான் இந்த பாகவதத்தை நமக்கு எழுதி கொடுத்தார். பாகவதத்தை வியாசர் எழுதின, பகவானே எழுதினார். சமாதினானுஸ்மரத விஜேஷ்டிதம். இந்த ஸ்ரீவல்லப சம்பிரதாயத்துல பிரஸ்தான சதுஷ்டயம் அப்படின்னு சொல்லுவார். பிரஸ்தான திரயம் இல்லை. என்னெல்லாம்னாக்கா கிருஷ்ணஸ்ய வாக்கியானி, முதல்ல வந்து வேத வாக்கியானி, கிருஷ்ணஸ்ய வாக்கியானி, வியாசஸ்ய சூத்திராணி, சமாதி பாஷாச்ச. வியாச வாக்கியம், கிருஷ்ண வாக்கியம், வேத வாக்கியம், பாகவதத்துக்கு வந்து சமாதி பாஷான்னு பேரு. சமாதி பாஷானா பாகவதம் மாத்திரம் இல்லை, மகான்களோட வசனம் எல்லாமே சமாதி பாஷை தான். அவரு நான் பண்றேங்கிற ஒரு பாவத்துல இருந்து எதுவும் எழுதல, நான் பண்றேன்னு நினைச்சிட்டு எதுவும் பேசல பாடல, அவ ஏதோ நிலையில இருந்து பாடினதுனால அதுக்கு சமாதி பாஷான்னு பேரு. இந்த சமாதி பாஷை பிரதானமாயிடும். அந்த சமாதி பாஷை வந்து என்ன பண்றது? நமக்கு வேண்டுமா அப்பப்ப கொடுக்கறது. அந்த சமாதி பாஷைக்கு நம்ம பிரவேசம் அனுப்புறோம். ஏகாதச ஸ்கந்தத்தில் இன்னொரு ஸ்லோகம் கூட இருக்கு. முதல் ஸ்லோகம் சத்தியம் பரந்தினி, ரெண்டாவது ஸ்லோகம் வந்து பாகவத தர்மத்தை சொல்ற. நமக்கு ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு நமக்குள்ள. இன்னும் வந்து மாறாத ஆஸ்பெக்ட், ஒன்று மாறிட்டே இருக்கிற ஆஸ்பெக்ட். ஒன்று ஸ்வரூபம், ஒன்று ஸ்வபாவம். ஸ்வரூபத்தை ஞானத்தினால தெரிஞ்சுக்கணும், ஸ்வபாவத்தை தர்மத்தினால தெரிஞ்சுக்கணும். ஸ்வரூபத்தை உணர்ந்து ஸ்வபாவத்துக்கு தெரிந்தபடி தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணணும்.
இது ரெண்டுமே ஒருத்தன் தெரிஞ்சுட்டான்னாக்கா அவனுக்கு ஒரு இன்டெகிரேட்டி வந்துடும், ஒரு பூர்ணத்துவம் வந்துடும். இது ரெண்டுமா தெரிஞ்சுக்கிறது தான் பாகவத தர்மம். அதனால முதல் ஸ்லோகம் சத்தியம் பரம் தீமகி, ரெண்டாவது ஸ்லோகம் தர்ம போஜ்ஜத கைதவோத்திர பரமஹ. ஒரு கைதம் ஒரு காபட்டியம் இல்லாத தர்மத்தை சொல்றோம் பாகவத தர்மம். இது ரெண்டையும் பாகவதத்துக்கு அடிப்படை, நமக்கு பாகவதம் புரிஞ்சுக்கிறதுக்கு அது அடிப்படையா இருக்கு. அதுக்கு நாம பிரவேசம் பண்றோம். நாளைக்கு தொடர்ந்து பேமெண்ட் தெரியும், நாளைக்கு தொடர்ந்து பார்க்கிறோம்.